Krishna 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 Hare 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 Rama Hare Rama Hare Hare Rama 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 Hare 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 Krishna Hare Krishna Hare Hare Krishna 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 Hare Krishna Hare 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 Rama Hare Rama Hare Hare Rama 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 Hare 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 Krishna Hare எல்லாருக்கும் நன்றி தேங்க்ஸ் மேம் ஹரே கிருஷ்ணா மேம் Thank you. Thank you. Hare Krishna I Mataji. leave ma'am. Hare Krishna Thank Mataji. you. Thank you, Ma. Today I will not be able to join. You are traveling today, No, no. That meeting you told na 8 o'clock. okay ma'am, no problem. What முடிஞ்சா is that? நீங்க சைலண்டா கேளுங்க. Okay, fine. Right, just you don't have to participate because we are just going to tell எப்படி போகணும் அப்படின்னு. Just a 2-minute stuff. Okay, fine. Right. Thank you ma'am. I leave ma'am. Thank Hare you. Krishna. Thank you. Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Pranam. Krishna Mataji. Hare Ma'am, Krishna. நம்ம பக்தி வைஷ்ய வைபவ் இங்கிலீஷ்க்கு யூஸ் பண்ற லிங்க் தான் டெம்பிள் லிங்கா? Temple link வந்து இங்கிலீஷ்க்கு நம்ம சண்டே யூஸ் பண்றதா? அது இஸ்கான் ஃபெசிலிட்டி. ஓ, அதான் இஸ்கான் ஃபெசிலிட்டி லிங்கா? ஓகே தேங்க் யூ. அதுல தான் பண்ண போறோம். ஹரே கிருஷ்ணா. தேங்க் யூ. Hare Krishna Mataji. Namaskaram. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. வாழ்க வளமுடன். Hare Krishna Mataji. Hare Krishna Prabhuji. Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Padma Pranam Mataji. Anjaga Pranam. Hare Krishna. Okay. Jaya Radha Madhava Kunja Bihari Jaya Radha Madhava Kunja Bihari. Jaya Radha Madhava Kunja Bihari Jaya Radha Madhava Kunja Bihari. Jaya Gopi Janavallabha Girivaradari Gopi Janavallabha Girivaradari. Jaya Gopi Janavallabha Girivaradari Jaya Gopi Janavallabha Girivaradari. Yashodanandana Brajana Ranjana Yashodanandana Ranjana Yashodanandana Brajana Ranjana Yashodanandana Brajana Ranjana Yamuna Dhira Vanachari Yamuna Tira Vanachari. Yamuna Dhira Vanachari Yamuna Tira Vanachari. Jaya Radha Madhava Kunja Bihari Jaya Radha Madhava Kunja Bihari. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama
ராம ராம ஹரே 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 கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ நமோ பகவதே பகவதே வாசுதேவாய வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நாராயணம் நமஸ்கிருத்யாம் நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் செய்வ நரோத்தமம் நரம் நரம் செய்வ நரோத்தமம் நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் தேவீம் தேவீம் சரஸ்வதி சரஸ்வதி வியாசம் ததோ ஜயாம் உதீரயேத். ததோ உதீரயேத் நஷ்டப்ராயேஷு ஆபத்ரேஷு நஷ்டப்ராயேஷு நஷ்டப்ராயேஷு நித்யாம் பாகவத சேவையாம் நித்யம் பாகவத சேவையா பகவத்ய உத்தம ஸ்லோகே பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்தேர் பவதே நைஸ்திகே. பக்திர்பவதி நைஷ்டிகி. Reading from Bhagavatam, 4th canto, 31st chapter, 9வது ஸ்லோகம். ஓகே, நாரத வாட்ச். எஸ். இப்ப நாரதர் பேச போறார். சோ பிரச்சேதர்கள் வந்து தங்களுடைய நிலையை வந்து அவர்கள் விவரித்து, அதன் பிறகு நாரதரிடத்துல வந்து பரம ஞானத்தை வழங்கும்படி அவங்க வந்து பிரார்த்தித்துக் கொள்கிறார்கள். இப்போ நாரதரும் அந்த ஒரு என்னது அவர்கள் கேட்ட அந்த இதற்காக அவரும் வந்து இப்போ வந்து பேச போறார். அவங்க ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறாங்க இல்லையா? ஸோ தயவு கூர்ந்து எனக்கு எடுத்துரையுங்கள் அப்படிங்கிற அந்த ஒரு இதுல பாவனை அங்கே என்ன இருக்கு? ஆக்சுவலி த குவாலிட்டி, என்ன மாதிரி குவாலிட்டி? நாம் எப்பவுமே ஒரு உயர்வான ஒரு ஸ்தானத்தில் இருக்கவங்க கிட்ட இருந்து நாம் எதையாவது பெற வேண்டும் என்றால் நாம அடக்கத்தோடு அவர்களிடத்துல வந்து நாம கண்டிப்பா நம்முடையதை சமர்ப்பிக்கணும். ரிக்வஸ்ட் என்றது என்னது? சமர்ப்பித்தல். ஓகே, நம்ம இதை தெரிஞ்சுக்கணும், இதை புரிஞ்சுக்கணும், இங்க அறிவுரைகளை வந்து கேட்கறதுக்கு வந்து நம்மள நாம சமர்ப்பிக்கிறது இல்லையா? ஸோ அந்த ஒரு பாவத்தை தான் இந்த இடத்துல பிரச்சேதர்கள் வந்து நாரத மகரிஷிகிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நாரத மகரிஷி இப்போ வந்து பின்வருமாறு பேச போறார். ஒரு குருவிடத்துல வந்து நம்ம அப்படித்தான் கேட்க வேண்டும் இல்லையா? தத்வித்தி பிரணிபாதேனா பரிகிருஷ்ணேன சேவையா அப்படின்றது வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா அவங்க தத்துவதர்ஷியா இருக்கிறவங்களுக்கு வந்து உண்மையை கண்டவர்கள் நமக்கு வந்து கண்டிப்பாக பரம ஞானத்தை வந்து வழங்க முடியும். ஆனால் அதை நாம் எவ்வாறு வந்து பெற வேண்டும் என்றால் நாம அவர்களுக்கு தொண்டு புரிந்து, ரொம்ப முக்கியம் அது. வித்தவுட் சர்வீஸ் இல்லையா நம்ம வந்து பக்குவம் அடைய முடியாது. ஸோ நம்ம சர்வீஸ் செய்யலைன்னா கூட குரு நமக்கு என்ன கொடுக்கணுமோ கொடுப்பார். ஆனா அதை பெறக்கூடிய பக்குவம் நமக்கு இருக்குமா? அதை புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் இருக்குமா? எதற்கு நாம குருவுக்கு சேவை புரியணும் அப்படிங்கிறத வந்து நாம இந்த இடத்துல நல்லா தெரிஞ்சுக்கணும். குருவிற்கு நாம தொண்டு பண்றதே வந்து நம்மை நாம தொண்டு ஒண்ணுதான் நம்மளை வந்து பக்குவப்படுத்தும். வித்தவுட் சர்வீஸ் நம்ம கிட்ட வந்து மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்காது. அதனாலதான் எல்லாருக்குமே பக்தர்களுக்கு எப்பவுமே சொல்றது, ஏதாவது ஒரு தொண்டுல நீங்க ஈடுபடுங்கோ, தொண்டு செய்யாம இருக்காதீங்கோ. தொண்டு செய்தால் மட்டும்தான் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அகங்காரம் என்பது விட்டு போகும். நாம என்னவோ பெரிய ஸ்தானத்தை இந்த இடத்துல வகித்து கொண்டிருக்கின்றோம் என்று எண்ணுகிறோம் இல்லையா? அதனுடைய அந்த அந்த பதவிக்கும் அதுக்கப்புறம் நம்முடைய பொசிஷனுக்கும் இல்லையா, நம்முடைய நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஆஸ்திகளுக்கும் இருக்கக்கூடிய அந்த அகங்காரம் அனைத்துமே நம்மளை விட்டு போகும். ஸோ அந்த எப்ப நம்ம தொண்டு போறோமோ அந்த தொண்டு செய்யும் இடத்துல வந்து நாம யாரையுமே நம்ம பேத பாவத்தோட பார்க்க மாட்டோம். அந்த சுபாவம்லாம் நம்ம கிட்ட வரணும்னா நாம தொண்டு புரியணும். அந்த உயர்வான ஸ்தானத்துல இருக்கக்கூடிய குருவிற்கு நாம தொண்டு பண்ணும் பொழுது என்ன ஆகுனாக்கா, நமக்கு வழிநடத்துதல் என்பது தானாகவே கிடைக்க பெறுகிறது. குருவினுடைய கருணையா இல்லையா? சம்சாரதாவா நலலிட்ட லோகா
திரணய காருண்ய கணகணாத்வம் இல்லையா? அதாவது பாத்தீங்கன்னாக்கா நிறைய வரங்கள் வந்து பகவான்கிட்ட பெற்றிருக்கிறது யாரு? ஒரு தூய பக்தர். அவர்கிட்ட நாம வந்து நம்மை சமர்ப்பிக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி அந்த கருணையும் நமக்கு கிடைக்கும். டைரக்டா நமக்கு வந்து பகவான்கிட்ட பெறது என்பது அவ்வளவு சுலபம் கிடையாது இல்லையா? ஸோ இட் டேக்ஸ் லாட் ஆஃப் இயர்ஸ். நம்முடைய சமர்ப்பணம் இது எல்லாமே உண்டு. ஆனா நேரடியாக கிடைப்பது என்பது மிக மிக குறைவு. ஆனா குருவின் மார்க்கத்தில் நாம் செல்லும் பொழுது அது நமக்கு சுலபத்துல நாம வந்து அடைபெறணும் இல்லையா? இந்த சம்சார சாகரம் இல்லையா, பவசாகரம் என்னும் இந்த கடலை கடப்பதற்கு குருனுடைய கிருபை என்பது நமக்கு வேண்டும். சோ இங்க நாரத மகரிஷியும் அதேதான் இப்போ வந்து உபதேசங்களை சொல்ல போகிறார். சோ யாருக்கு? பிரச்சேதர்களுக்கு. இவந்தோ பகவானை அவர்களுக்கு உபதேசித்திருக்கார், சிவபெருமானும் உபதேசித்திருக்கார். ஆனால் அவர்கள் இந்த பௌதிக பவசாகரத்தில் விழுந்ததால 1000 ஆண்டுகள் அதுல இருந்ததால அனைத்தையும் நாங்கள் மறந்து விட்டது போல தோன்றுகின்றது இல்லையா அந்த இடத்துல. அதனால மீண்டும் வந்து எங்களுக்கு வந்து நீங்க எடுத்துரைக்கணும் அப்படிங்கிற ஒரு ரிக்வெஸ்ட் வந்து இல்லையா? பிரச்சேதர்கள் இவ்வாறு விண்ணப்பித்து கொண்டவுடன் முழுமுதல் கடவுளின் சிந்தனையிலே எப்பொழுதும் ஆழ்ந்திருக்கும் பரம பக்தரான நாரதர் வந்து பின்வருமாறு அதாவது பதில் கூறினார். சோ இங்க நாரதருக்கு பகவான் என்ற ஸ்தானம். பகவான் என்றால் என்ன? அனைத்து வளங்களிலுமே இல்லையா? பகவான் என்றால் என்ன அர்த்தம்? எல்லா வளங்களையுமே உடையவர்கள் என்றுதான் பொருள். அப்படிப்பட்டவங்க தான் பகவான். நாம எல்லாருமே வந்து ஏதோ ஒண்ணு வச்சுட்டு நாம பகவான் ஆகிட முடியாது. போலி சாமியார்களுமே வந்து பகவான் ஆகிவிட முடியாது. இந்த கருத்துக்களை நாம நல்லா புரிஞ்சுக்கணும். ஓகே, எஸ் புஷ்ப மாதாஜி வாசிக்கும். நாரத உவாச்ச தஜ்ஜன்மதானி கர்மாணி தத் ஆயுஷ் தன்மனோ வசஹ நிருணாம் ஏன ஹி விஸ்வாத்மா சேவ்யதே ஹரி ஈஸ்வரஹ. எஸ் மாதாஜி பிரேமா மாதாஜி வாசிப்பது கூட வாசிக்கிறேன். பரவாயில்ல, வாசிங்க, அப்புறம் அவங்க வாசிக்கிறான். நோ இஷ்யூ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. நாரத உவாச்ச தஜ்ஜன்ம தானி கர்மாணி தத்தாயுஸ்தன்மனோ வசக நிருணாம் ஏன ஹி விஸ்வாத்மா சேவ்யதே ஹரிரீஸ்வரக. நாரத உவாச்ச, நாரதர் கூறினார். தத் ஜன்ம அப்பிறப்பு, தானே அவை, கர்மானி பலன் தரும் செயல்கள், தத் அந்த, ஆயுள், தத் அந்த, மனம் வச வார்த்தைகள், நிருணாம் மனிதர்களின், ஏன எதன் மூலம், ஹி உறுதியாக, விஸ்வ ஆத்மா பரமாத்மா, ஏவியதே தொண்டு செய்யப்படுதல், ஹரி முழுமுதற் கடவுள், ஈஸ்வரக பரம நெறியாளர். மொழிபெயர்ப்பு பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதா. ஸ்ரீல பிரபுபாதாவுக்கு ஜே. மாமுனிவர் நாரதர் கூறினார், பரம நெறியாளரான முழுமுதற் கடவுளின் பக்தி தொண்டில் ஈடுபடுவதற்காக ஓர் உயிர் பிறக்கும் பொழுது அவனது பிறப்பு, அவனது அனைத்து பலன் தரும் செயல்கள், அவனுடைய ஆயுட்காலம், அவனது மனம், அவனுடைய வார்த்தைகள் போன்றவை எல்லாம் உண்மையில் நிறைவடைகின்றன. பொருளுரை. இச்சுலோகத்தில் உள்ள நிருணாம் என்னும் சொல்லை நோக்குக. மனித பிறப்பு தவிர மற்ற பிறப்புகளும் பல இருக்கின்றன. நாரத முனிவர் இங்கே குறிப்பாக மனித பிறப்பை பற்றியே பேசுகிறார். மனித இனத்தில் மனிதருள் பல்வேறு வகையினோர் இருக்கின்றனர். இவர்களில் ஆன்மீக உணர்வு அல்லது கிருஷ்ண உணர்வில் வளர்ச்சி அடைந்தவர்களே ஆரியர்கள் எனப்படுவோர். ஆரியர்களுக்கு மத்தியில் பகவானுக்கு பக்தி தொண்டு செய்பவனே வாழ்க்கையில் பெரிய வெற்றி அடைகிறான். நிருணாம் என்னும் சொல் இழிந்த விலங்குகள் பகவானுக்கு பக்தி தொண்டு செய்வதில் ஈடுபடும் என்று கூற இயலாது என்கிறது. ஆனால் நிறைவான மனித சமுதாயத்தில் பகவானின் பக்தி தொண்டில் அனைவரும் ஈடுபட வேண்டும். ஒருவன் பணக்காரனா, ஏழையா, கருப்பனா, வெள்ளையனா என்பதெல்லாம் தேவையற்றது. ஒருவன் மனித சமுதாயத்தில் பிறக்கும் பொழுது அங்கே பற்பல வேறுபாடுகள் இருக்கலாம். ஆயினும் அனைவரும் பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபட வேண்டும். தற்காலத்தில் வளர்ச்சியடைந்த நாடுகள் பொருளாதார வளர்ச்சிக்காக கடவுள் உணர்வினை கைவிட்டு விட்டன. அவர்கள் கடவுள் உணர்வில் ஆர்வம் கொண்டு இருக்கவில்லை. முன்பு அவர்களின் மூதாதையர்கள் சமய தர்மங்களை நிறைவேற்றுவதில் ஈடுபட்டு இருந்தனர். ஒருவன் இந்துவோ, முஸ்லிமோ, கிறிஸ்தவனோ, யூதனோ யாராக இருந்தாலும் ஒவ்வொருவருக்கும் ஒரு சமய அமைப்பு இருக்கிறது. ஆயினும் உண்மையான சமய தர்மம்
கடவுள் உணர்வு உடையவனாக ஆதலேயாகும். கிருஷ்ண உணர்வு பெறுவதில் ஆர்வம் உண்டாகும் பொழுது பிறப்பு வெற்றி அடைகிறது. பகவானுக்குரிய தொண்டு என்று ஆகும் பொழுது செயல் வெற்றி அடைகிறது. தத்துவார்த்த யூகங்களும் மன யூகங்களும் கூட முழுமுதற் கடவுளை அறிந்து கொள்வதில் ஈடுபடும் பொழுதே வெற்றி பெறுகின்றன. புலன்கள் பகவானின் தொண்டில் ஈடுபடுத்தப்படும் பொழுதே அவற்றை பெற்றதினால் பயன் ஏற்படுகின்றது. உண்மையில் பக்தி தொண்டு என்பதற்கும் பொருள் புலன்களை பகவானின் தொண்டில் ஈடுபடுத்துதல் என்பதே ஆகும். இந்த கணம் நம்முடைய புலன்கள் தூய்மை அடையவில்லை. அதனால் நமது புலன்கள் சமுதாய சேவை, நட்பு, காதல், அரசியல் போன்றவற்றில் ஈடுபடுத்தப்படுகின்றன. மாறாக ஒருவனது புலன்கள் பகவானின் தொண்டில் ஈடுபடுத்தப்படும் பொழுது அவன் பக்தி அல்லது பக்தி தொண்டினை எய்துகிறான். அடுத்து வரும் ஸ்லோகங்களில் இவ்விஷயங்கள் மிகவும் தெளிவாக விளக்கப்படுகின்றன. பகவான் சைத்தன்ய மகாபிரபுவின் சிறந்த பக்தர் ஒருவர் பகவானை பார்த்த பொழுது தன்னுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேறிவிட்டதாக கூறினார். அவர் இன்று எல்லாம் மங்களம் அடைகின்றன. இன்று நான் பிறந்த இடமும் அதன் அருகில் உள்ள இடங்களும் பெருமை அடைகின்றன. இன்று கண்கள் தொடங்கி பாதங்கள் வரையிலுள்ள எனது புலன்கள் பாக்கியம் அடைகின்றன. இன்று என் வாழ்க்கை வெற்றி பெறுகிறது. ஏனெனில் மகாலட்சுமியினால் வணங்கப்படும் தாமரை திருவடிகளை நான் தரிசிக்க கூடியவன் ஆனேன் என்று கூறினார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வண்டர்ஃபுல். கிம் ஜென்ம பிஸ்திரிபிர்பேஹ சௌக்ர சாவித்ர யாக்ஞிகைஹ கர்மபிர்வாத்ரைஹ ப்ரோக்தைஹ பும்சோ அபிவிபுதாயுக்ஷா. எஸ் பிரேமா மாதாஜி வாசி. किं जन्मभिस्त्रिभिर्वेह सौक्र सावित्र எஸ் कर्मभिर्वात्रैः प्रोक्तै பும்சோ விபுதாயுஷக. கிம் என்ன பயன் இருக்கிறது? ஜென்மபி புறப்புகளினால், திரிபிகி என்ன மூன்று, வா அல்லது, இக இவ்வுலகில், சௌக்ர சுக்குலத்தினால், சாவித்ரி தீட்சையினால், யக்ஞகை அறிவுடைய நிறைவுடைய அந்தணனாகும் பொழுது, கர்மபி செயல்களினால், வா அல்லது, திரையி வேதங்களின், புரோக்தைகி உபயோகிக்கப்பட்ட, பும்ச மனிதனின், அபி கூட, விபுத தேவர்களின், ஆயுஷ ஆயுட்காலம். மொழிபெயர்ப்பு பொருளுரை ஸ்ரீல பிரபுபாதா பை ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். நாகரிக மனிதன் 3 வகையான பிறப்புகளை எடுக்கின்றான். தாய் தந்தையின் வழி வருகின்ற முதல் பிறப்பு சுக்கலத்தினால் உண்டானதாகும். 2வது பிறப்பு ஆன்மீக குருவினால் தீட்சையளிக்கும் பொழுது வருகின்ற 2ஆம் பிறப்பு சாவித்ர எனப்படும். யக்ஞசு எனப்படும் 3ஆம் பிறப்பு பகவான் விஷ்ணுவை வழிபடுவதற்கு ஒருவனுக்கு வாய்ப்பு அளிக்கப்படும் பொழுது வருவதாகும். இப்பிறப்புகளை அடைந்தாலும் தேவர்களின் காலத்தை பெற்றாலும் பகவானின் தொண்டில் உண்மையில் ஒருவன் ஈடுபடாத பொழுது இவை அனைத்தும் பயனற்றவையே ஆகும். அதுபோல ஒருவனது செயல்கள் லோகாயுதமாயினும் அல்லது ஆன்மீகமாயினும் பகவானை திருப்திப்படுத்துவதற்குரியதாக இல்லை என்றால் அவையும் பயனற்றவையே ஆகும். பொருளுரை. சௌக்ர ஜன்ம என்னும் வார்த்தைக்கு சுக்லத்தில் மூலம் வரும் பிறப்பு என்று பொருளாகும். மிருகங்கள் கூட இவ்வழியில் தங்கள் பிறப்பை அடைகின்றன. வேத சமுதாயத்தில் பரிந்துரைக்கப்படுவது போல் சௌக்ர ஜன்மத்தினை ஒரு மனிதனால் தூய்மை செய்து கொள்ள முடியும். சம்ஸ்காரம் என்றழைக்கப்படும் சடங்கு ஒன்று கண்டிப்பாக செய்யப்பட வேண்டும். இச்சடங்கு உயிர் பிரிவினருக்கு, குறிப்பாக அந்தணருக்கு உரியதாகும். இச்சடங்கினை நடத்தவில்லை என்றால் அவர்கள் குடும்பம் முழுவதும் சூதரர்களாகி விடும் என்று சாத்திரங்களில் கூறப்படுகிறது.
கூறப்பட்டிருக்கிறது. மேலும் இக்கலியுகத்தில் இச்சடங்கு மறைந்து விட்டதால் இங்குள்ள அனைவரும் சூத்திரர்கள்தான் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பாஞ்சராத்திரிக முறையின்படி என்னதான் அனைவரும் கர்ப்பாதான சமஸ்தானம் செய்ததினால் சூத்திரர்களாக இருந்த போதிலும் ஒருவன் கிருஷ்ண உணர்வு உடையவனாக வேண்டும் என்று சிறிதளவு எண்ணினால் கூட பக்தி தொண்டின் உன்னத நிலைக்கு தன்னை உயர்த்தி கொள்வதற்கான வாய்ப்பு அவனுக்கு வழங்கப்பட வேண்டும். ஸ்ரீல சனாதன கோஸ்வாமி அவர்களின் அறிவுரைக்கேற்ப எமது கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் இப்பஞ்சராத்திரிக விதி கடைபிடிக்கப்படுகிறது. ஸ்ரீல சனாதன கோஸ்வாமி கூறுகிறார், யதா காஞ்சனாதாம் யதி காமஸ்யம் ரசவிதானதக ததா தீட்சா விதானேன ஸ்வஜத்வம் ஜாயத்தே நிருணாம். மணி செய்யப்படும் பயன் வெங்கல உலோகத்தில் பாதரசம் கலக்கும் பொழுது அது தங்கமாகிறது. அதுபோல ஒருவன் சுத்த தங்கமாக இல்லாத போதிலும் தீட்சை முறைகளினால் அவன் அந்தணன் அல்லது துவஜனாக மாற்றப்படுகிறான். ஹரிபக்த விலாசம் 2.12 இவ்வாறு முறையான மனிதரால் தீட்சை செய்விக்கப்படும் ஒருவன் இருபிறப்பாளனாக உடனே மாறுகிறான். ஆகவே நாங்கள் எல்லோரும் கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் மாணவனுக்கு முதல் தீட்சை அளித்து ஹரே கிருஷ்ண மந்திரத்தை ஓதுவதற்கு அவனுக்கு அனுமதி அளிக்கிறோம். ஹரே கிருஷ்ண மந்திரத்தை ஓதி ஒழுங்குமுறை விதிகளை பின்பற்றுவதன் மூலம் ஒருவன் அந்தண தீட்சை பெறுவதற்கு தகுதி பெறுகிறான். அந்தணனாக தகுதி பெறாதவன் பகவான் விஷ்ணுவை வழிபடுவதற்கு அனுமதிக்கப்படுவதில்லை. இதுவே யக்ஞக ஜன்மம் எனப்படும். எமது கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் ஹரே கிருஷ்ண மந்திரத்தை ஓதுவதன் மூலமும் ஒன்று காயத்ரி மந்திரத்தினால் ஒன்று என்று 2 முறை ஒன்று கிருஷ்ண மந்திரத்தை ஓதுவதன் மூலம் ஒன்று காயத்ரி மந்திரத்தினால் ஒன்று என்று 2 முறை தீட்சை அளிக்கப்பட்டவன் சமையல் அறைக்குள்ளோ திருமூர்த்தங்கள் இருக்கும் அறைக்குள்ளோ செல்ல அனுமதிக்கப்படுவதில்லை. ஆயினும் திருமூர்த்தியை வழிபடுவதற்கான நிலைக்கு ஒருவன் உயர்த்தப்படும் பொழுது அவனது முந்தைய பிறவினை சிந்தையில் கொள்ள வேண்டாம். ஸ்கண்டாளனோ பிதஜ சிரேஷ்டா ஹரிபக்த பாராயணா ஹரிபக்தி விஹினஸ்ச துவஜோபி விஸ்வசாபம். சண்டாள குலத்தில் பிறந்தவனாயினும் அவன் பகவானின் பக்தி தொண்டால் ஈடுபட்டால் அவன் சிறந்த அந்தணனாகிறான். மாறாக அந்தண குலத்தில் பிறந்து தொண்டு செய்யாதவன் நாயை தின்னும் புலையின் வரிசையில் வைக்கப்படுகிறான். ஒருவன் பக்தி தொண்டில் முன்னேறும் பொழுது அவன் சண்டாளனாக பிறந்தது பற்றி கவலை இல்லை, அவன் தூய்மை அடைகிறான். பிரக்லாத மன்னர் கூறுகிறார், விப்ரத்விஷ துருண ருதா தரவிந்த நாப பாதாரவிந்த விமுகா சபாசம் வரிஷ்டம். ஒருவன் அந்தணனாக பிறந்து அந்தணனருக்குரிய அனைத்து தகுதிகளும் பெற்றிருந்தாலும் முழுமுதற் கடவுளை வணங்காத பட்சத்தில் அவன் இழிந்தவனாகவே கருதப்படும். கடவுளை வணங்காத பட்சத்தில் அவன் இழிந்தவனாகவே கருதப்படுகிறான். மாறாக ஒருவன் சண்டாளனாக பிறந்து பகவானின் பக்தி தொண்டில் பற்றுடையவனாக இருந்தான் என்றால் அவன் புகழுக்குடையவனாகிறான். இச்சண்டாளன் உண்மையில் தன்னை மட்டுமல்லாது தமது முன்னோர்களையும் கூட மீட்கிறான். பக்தி தொண்டு செய்யாத அந்தணன் தன்னையே மீட்க முடியாதவனாகும் போது அவன் குடும்பத்தை மீட்பான் என்று எப்படி சொல்ல முடியும்? சாஸ்திரங்களின் பல்வேறு இடங்களில் ஓர் அந்தணன் சத்திரியனாக, வைசியனாக, சூத்திரனாக, மிலேச்சனாக ஆன நிகழ்ச்சிகள் ஏராளமாக கணக்கிடக்கின்றன. அதுபோல
சத்திரியனாகவோ வைசியனாகவோ அல்லது சூத்திரனாகவோ பிறந்து வயதில் தீட்சையின் மூலம் அந்தண நிலைக்கு உயர்த்தப்பட்ட சம்பவங்களும் இருக்கின்றன. அதனால்தான் நாரத முனிவர் கொடுக்கிறார், எஸ்ய எல் லட்சணம் புரோக்தம் பும்சோ வர்ண விவ்யயஜ்ஞகம் யத்தனபிதர்த்தேஷு தம் தேனைவ விநிர்த்தேசேத். அந்தணர் குலத்தில் பிறந்தவனாலேயே ஒருவன் அந்தணனாகி விடுகிறான் என்பது உண்மையல்ல. அவன் அந்தணனாவதற்குரிய சிறந்த வாய்ப்பினை பெறுகிறான். ஆயினும் அவனுக்குரிய தகுதிகள் அனைத்தும் பெறவில்லை என்றால் அவனை அந்தணனாக ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே சமயம் ஒரு சூத்திரனிடம் அந்தணர்க்குரிய தகுதிகள் காணப்படும் என்றால் அவன் உடனடியாக அந்தணனாக ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். இதற்கு வலிமை சேர்க்கும் எடுத்துக்காட்டுகள் பாகவதம், மகாபாரதம், பரத்வாஜ சங்கீதை, பஞ்சராத்திரம் போன்றவற்றிலும் இது போன்ற பல்வேறு இலக்கியங்களிலும் காணப்படுகின்றன. சகசிர யுக பர்யந்தம் அந்தர்யுக பிரம்மணோ விதுகு ராத்திரிம் யுக சகசிராந்தம் தேகே ராத்திரி விதோ ஜனா. பிரம்மதேவனின் ஒரு பகல் 4 யுகங்களின் மொத்த தொகையான 4,32,000 வருடங்களைப் போல் 1000 மடங்காகும். இது போன்ற அவரது ஓர் இரவும் ஆகும். இது போன்ற பகல் இரவுகளைக் கொண்ட 100 வருடங்கள் பிரம்மதேவன் வாழ்கிறார். விபுதாயுஷா என்று என்னும் சொல் ஒருவன் நீண்ட ஆயுட்காலம் உடையவனாக இருந்த போதிலும் அவன் ஒரு பக்தனாக இல்லாத பட்சத்தில் அவனது ஆயுட்காலம் பயனற்றதாகும். நித்திய ஊழியனாவான். அவன் பக்தி தொண்டில் நிலைக்கு வராவிட்டால் அவனது ஆயுட்காலம், நற்பிறப்பு, புகழ்மிக்க செயல்கள் எல்லாம் பயனற்றவையாகி விடுகின்றன. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. ஜெயக்குமாரி மாதாஜி வாசிங்க. ஸ்ருதேன தபசா வா கிம் வசோபிஸ்தித்த விருத்திபிஹ புத்தயா வா கிம் நிபுணயா பலேனேந்திரிய ராஜசா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ருதேன தபசா வாக்கியம் வச்சோபிஸ்சித்த விருத்திபிஹி புத்யா வாக்கியம் நிபுணயா பலேனேந்திரிய ராதசா. ஸ்ருதேன வேத கல்வியினால், தபசா தவங்களினால், வா அல்லது கிம் என்ன பொருள், வச்சோபி வார்த்தைகளினால், சித்த உணர்வின், விருத்திபி தொழில்களினால், புத்தயா புத்தியினால், வா அல்லது கிம் என்ன பயன், நிபுணயா நிபுணனாக, பலேன உடல் வலிமையினால், இந்திரிய ராதசா புலன்களின் சக்தியினால். மொழிபெயர்ப்பு அண்ட் பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதா. கடுமையான ஒரே இடத்துல பண்ணுங்க. பக்தி பிரேக் ஆகுது. பக்தி தொண்டின்றி கடுமையான தவங்கள், கேட்டல், பேசும் சக்தி, மனயூக சக்தி, உயர்ந்த புத்தி மேன்மை, வலிமை மற்றும் புலன்களின் சக்தி போன்றவற்றினால் பயன் என்ன? பொருளுரை. உபனிஷத்துக்களிலிருந்து முண்டக உபனிஷதம் 3.2 நாம் அறிகிறோம். நாயம் ஆத்மா பிரவசனேன லப்யோ நம் ந மேதயான பகுனா ஸ்ருதேன யாம் ஏவைஷ விருணுதே தேன லப்யஸ் தஸ்யைஷ ஆத்மா விருணுதே தனும் ஸ்வாம். வேதங்களை படிப்பதினால் மட்டும் இறைவனோடு நமக்குள்ள உறவு வளர்ச்சி அடைந்து விடாது. பல மாயாவாத துறவிகள் வேதங்கள், வேதாந்த சூத்திரம், உபனிஷத்துக்களை கற்பதில் முற்றிலும் ஈடுபடுகின்றனர். ஆயினும் தீவினை பயத்தால் அவர்களால் ஞானத்தின் உண்மை சாரத்தினை பெற முடியவில்லை. அதாவது அவர்களால் முழுமுதற் கடவுளை அறிய முடியவில்லை என்று இதனை கூறலாம். வேதங்களின் சாரமாக இருக்கும் கிருஷ்ணரை உணர்ந்து கொள்ள முடியவில்லை எனில் வேதங்களை கற்பதினால் பயன் என்ன? பகவத்கீதையில் 15.15 பகவான் கூறுகிறார்,
வேதைஷ்ட சர்வைர் அகம் ஏவ வேத்ய. வேதங்களின் மூலம் நானே அறியப்படுகிறேன். சமய தர்மங்கள் பலவற்றில் தவங்களை பற்றியும் துறவுகளை பற்றியும் மிகவும் அழுத்தமாக வற்புறுத்தப்பட்டிருக்கின்றது. ஆயினும் இறுதியில் முழுமுதற் கடவுளான கிருஷ்ணரை பற்றி ஒருவனும் உணர்ந்து கொள்வதில்லை. ஆகையினால் இது போன்ற தவங்களினால் தபஸ்ய பயனொன்றும் இல்லை. முழுமுதற் கடவுளை உண்மையில் ஒருவன் அணுகினான் என்றால் அவன் கடுமையான தவங்களை மேற்கொள்ள வேண்டிய அவசியமில்லை. முழுமுதற் கடவுள் பக்தி தொண்டு முறைகளின் மூலமே அறிந்து கொள்ளப்படுகிறார். பகவத்கீதையின் 9வது அத்தியாயத்தில் பக்தி தொண்டு ராஜகுக்கியம், அதாவது இரகசிய குணங்களின் அரசன் என்று விளக்கப்படுகிறது. வேத இலக்கியங்களை நன்கு பாடுபவர்கள் பலர் இருக்கின்றனர். அவர்கள் ராமாயணம், ஸ்ரீமத் பாகவதம், பகவத்கீதை போன்றவற்றை பாடுகின்றனர். சில நேரங்களில் இத்தொழில்முறை பாடகர்கள் தங்கள் புலமைகளையும் வார்த்தை ஜாலங்களையும் வெளிப்படுத்துகின்றனர். அவர்கள் பரம புருஷ பகவானின் பக்தர்கள் அல்லர். இதனால் அவர்கள் உண்மை ஞான ரசனை கிருஷ்ணரின் மீது பார்வையாளர்களை ஆர்வம் கொள்ள செய்ய முடிவதில்லை. இங்கே சிந்தனாவாசிகளும் தத்துவவாதிகளும் பலர் இருக்கின்றனர். இவர்கள் என்னதான் கற்றிருப்பினும் முழுமுதற் கடவுளை அணுக முடியாதவர்களாக இருந்தால் இவர்கள் பயனற்ற மன யோகிகளே ஆவர். உலகில் கூர்மையான புத்தியுடையவர்கள் பலர் இருக்கின்றனர். அவர்கள் புல நுகர்ச்சிக்காக பல்வேறு பொருட்களை கண்டுபிடிக்கின்றனர். பொருள்களை பற்றி விரிவான ஆராய்ச்சிகள் செய்கின்றனர். ஆயினும் அவர்கள் அறிவில் தேர்ந்தவர்களாக இருந்தும் பிரபஞ்சத்தை பற்றிய ஆராய்ச்சியில் தேர்ச்சி பெற்றவர்களாக இருந்தும் அவர்களது முயற்சிகள் பயனின்றி போகின்றன. ஏனென்றால் அவர்களால் முழுமுதற் கடவுளை அறிந்து கொள்ள முடியவில்லை. ஏராளமான விலங்குகள், பறவைகள் போன்றவையெல்லாம் மனிதர்களை காட்டிலும் தங்கள் புலன்களை பயன்படுத்துவதில் மிகுந்த தேர்ச்சி பெற்றவையாக இருக்கின்றன. சான்றாக கழுகுகள் அல்லது பருந்துகள் வானில் மிக உயரத்தில் பறந்த போதிலும் கீழே பூமியில் செத்து கிடக்கும் சுண்டலியின் உடலை கூட அவற்றினால் தெளிவாக பார்க்க முடியும். தாம் தின்னும் இந்த இறந்த உடல்களை வெகு தொலைவில் இருந்து காணும் சக்தி அவற்றின் கண்களுக்கு உண்டு. உண்மையில் அவற்றின் கண் பார்வை மனிதர்களை காட்டிலும் சக்தியுடையதுதான். அதற்காக அவற்றின் பிறப்பு மனித பிறப்பை விட உயர்வானதல்ல. அதுபோல் நாய்கள் வெகு தொலைவில் உள்ளதை கூட மோப்பம் பிடிக்கின்றன. மீன்கள் ஒலியின் ஆற்றலினால் எதிரி வருவதை உணர்ந்து கொள்கின்றன. இச்சான்றுகள் அனைத்தும் ஸ்ரீமத் பாகவதத்தில் காணப்படுவன. ஒருவனது புலன்கள் வாழ்வின் உயர் நிறைவான பரம்பொருளை உணர்வதற்கு அவனுக்கு உதவவில்லை எனில் அவை பயனற்றவையே ஆகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாகய சக்ஷுருன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே ஸ்வயம் ரூபா கதாமயம் ததாதி ஸ்வாபதாண்டிகம். हे कृष्णा करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेशा गोपिका कांता राधकांता नमस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. नमो विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामिनिधि नामिने. नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. So reading from Bhagavatam, 4வது காண்டம் 31வது அத்தியாயத்துல 9வது ஸ்லோகம். நாரத உவாத தஜ்ஜன்மதானி கர்மாணி தத்தாயுஷ்தன்மனோவசः நிருணாம் ஏன ஹி விஸ்வாத்மா
சேவிய சேவியதே ஹரி ஈஸ்வரஹ. ஸோ இப்போ மாமுனிவர் நாரத மகர்ஷி வந்து பேச போறாரு. ஸோ அதுதான் தொடங்குறாரு இந்த இடத்துல. பரம நெறியாளர் அப்படின்னா அனைத்தையுமே கட்டுப்படுத்தக்கூடியவர். நெறி என்றாலே என்ன? நம்ம வந்து அத எந்த ஒரு செயலையுமே வந்து பக்குவத்தோட செயல்படுத்தக்கூடிய அந்த குவாலிட்டி தான் பரம நெறியாளர். பர மீன்ஸ் நித்தியமான, இல்லையா? ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம்? கட்டுப்படுத்தக்கூடிய அந்த குவாலிட்டி இருந்தாதான் இதெல்லாம் இப்படி எடுத்துட்டு போகணும் அப்படின்றது வந்து சொல்லப்படுகிறது. இப்ப மகாபாரத போரே வந்து கிருஷ்ணருடைய விருப்பத்தால தான் அது நிறைவேறியது, இல்லையா? ஆஸ் பர் த வில் ஆஃப் த லார்ட் அப்படின்னு சொல்றோம், இல்லையா? அதே அந்த அந்த வில் வந்து என்னது ஆக்சுவலி அவர் விருப்பத்திற்கேற்றவாறு அப்படின்னா இதெல்லாம் இப்படிதான் நிகழணும் அப்படிங்கிறது வந்து ஆல்ரெடி பகவானுடைய கருத்துக்கள். அவர் என்ன செயல்படுத்தணும்ன்றது வந்து அவருடைய விருப்பத்தை வந்து செயல்படுத்துறார், இல்லையா? அதனாலதான் நம்ம கூட அதே மாதிரிதான். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு இடம் வாங்க போறோம்னாக்கா நம்ம என்ன பண்றோம்? அதற்கு வந்து காசு வந்து புரட்டுறோம், லோனுக்காக தயார் பண்றோம், இல்லையா? அதுக்கு என்னென்ன வேணுமோ, இல்லையா? என்ன சர்டிபிகேட்ஸ் வேணும், ஸோ நம்முடைய இதெல்லாம் என்ன, நம் தரப்புல என்னென்ன வைக்கணும், இல்லையா? அதே மாதிரி வந்து நமக்கு விற்கக்கூடிய அவர்கிட்ட நம்ம என்னெல்லாம் வந்து அதாவது டாக்குமெண்ட்ஸ் வாங்கணும், இப்படி எல்லாத்தையுமே ஒரு லீகல் கிட்ட போறோம், அது எல்லாமே கிளியர் பண்ணி அதுக்கப்புறம் தான் ரெஜிஸ்ட்ரேஷன், இதெல்லாமே நம்ம பண்றோம், இல்லையா? ஸோ அப்படி ஒரு சிறிய வேலைக்கு நம்ம இவ்வளோ பெரிய இத்தனை விதமான செயல்களை நாம வந்து செயல்படுத்துறோம். அப்போ இதெல்லாம் கரெக்டா வந்து அதாவது காயை நகர்த்தி செயல்படுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது என்ன ஆகும்னாக்கா எல்லாமே அதாவது டைரக்ட் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே நல்ல விதத்துல முடிஞ்சிடும். ஸோ நம்ம பிளானிங் கரெக்டா பண்ணோம்னாக்கா எக்ஸிகியூஷன் வந்து கரெக்ட் ஆயிடும், இல்லையா? அந்த ஒரு பாவத்தை தான் இந்த இடத்துல சொல்றாங்க. பரம நெறியாளர், அனைத்தையுமே அவர் செயல்படுத்தக்கூடியவர், இல்லையா? அனைத்தும் இறைவனுடைய விருப்பம், அதை எவ்வாறு நடத்தி செல்கிறார் என்பதனால்தான் அவருக்கு வந்து பரம நெறியாளர். ஸோ நாம நினைக்கிற மாதிரி இந்த இடத்துல நடக்காது. நாம பிளான் பண்ணலாம், ஆனா பகவானுடைய கிருபை இருந்தா மட்டும்தான் அதை நம்மளால வந்து செயல்படுத்த முடியும், இல்லையா? ஸோ அந்த ஒரு குவாலிட்டி தான் இந்த இடத்துல சொல்லப்பட்டது. பக்தி தொண்டில் ஈடுபடுவதற்காக ஒரு உயிர் பிறக்கும் பொழுது அவனது பிறப்பு, அவனது அனைத்து பலன் தரும் செயல்கள், அவனுடைய ஆயுட்காலம், அவனது மனம், அவனுடைய வார்த்தைகள் போன்றவை எல்லாம் உண்மையில் நிறைவடைகின்றன. அப்படின்னா அது எல்லாமே வந்து நிறைவு பெறுகின்றதுன்னா ஒரு சம்பூர்ணத்தை அடைகிறது, பூர்ணத்துவத்தை அடைகிறது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தர் பக்தியில வந்து இருக்காங்கனாக்கா முந்தைய அதாவது பௌதிக வாழ்க்கையில அவங்களுடைய பேச்சு, சுபாவம், நடத்தை, இல்லையா? அதுக்கப்புறம் அவங்க ஒவ்வொரு செயலை எப்படி எடுத்துட்டு போவாங்களோ அது எல்லாமே வந்து பக்குவத்துக்கு வரும். அப்பதான் முழுமை அடைந்திருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ ஒருத்தர் வந்து ஐ திங்க் தேர் வாஸ் ஒன் வெரி வண்டர்ஃபுல் வீடியோ, போபால் இஸ்கான் வந்து ஐ திங்க் நான் கௌரங்கா குரூப்ல போட்டிருக்கேன், ஹிந்தியில தான் இருக்கு. ஒரு சீனியர் டிவோட்டி நான் அப்படின்னு சொல்லிட்டு எந்த வேலையுமே செய்யாம இருக்கிறது, இல்லையா? தட் இஸ் நாட் த பூர்ணத்துவம். அதுல எதுவுமே நிறைவு அடையவில்லை என்று பொருள். எந்நிலை ஆயினும் நாம தூய பக்தர் ஆயினும் தொண்டனுக்கு தொண்டனாக, தாசனுக்கு தாசனாக நம்ம பணிவிடை செய்யறதுதான் நம்முடைய கடமை. ஸோ இன்னாருக்கு மட்டும்தான் நான் பணிவிடை செய்வேன். அப்போ அந்த இடத்துல என்ன ஆகுதுனாக்கா எல்லாருமே இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் போடும்போது நான் அந்த சம்மரி சொல்லிடுறேன். ஸோ இவர் எத்தனை வருஷம், 11 வருஷம் வந்து இஸ்கானோட அசோசியேட்டா இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் நிறைய கிளாஸஸ் எல்லாம் எடுக்கிறார். ஓகே, இப்படி பக்தி வைபவ், பக்தி சாஸ்திரி இதெல்லாமே படிச்சிருக்கார். ஸோ இப்படி எல்லாத்துலேயுமே வந்து ஒன்லி ப்ரீச்சிங் பண்றவங்களுடைய இது ஆட்டிடியூட் பார்க்கணும் இதுல நம்ம வந்து. ஓகே, ஸோ அந்த மாதிரி இல்லை. அப்போ ஜென்ரலா இருக்கக்கூடிய ஒரு 6 மாசம் 3 மாசம் வந்து சேர்ந்த ஒரு பக்தர் வந்து அந்த இடத்துல வந்து அந்த சீனியர் டிவோட்டின்னு சொல்லிக்கக்கூடிய அவரை வந்து நம்மளும் வந்து இந்த சங்கீர்த்தனத்துல வந்து அந்த கடைசியில வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது சங்கீர்த்தனத்துக்காக அவர்கள் வந்து நடனம் அப்படின்னு, நடனம் என்று சொல்றதை விட நம்ம பாடியினுடைய மூமெண்ட்ஸ், அந்த இசைக்கேற்றவாறு நம்ம உடலுமே வந்து ஆடுகின்றது, இல்லையா? நம்ம தானாவே ஆட மாட்டோம், நம்ம மனசை லைத்தா மட்டும்தான் ஆடும். கால் கூட எடுத்து வச்சு ஆடணும்னாக்கா நம்ம மனசு அதுல லைத்தா மட்டும்தான் செயல்பட முடியும். தன்னையும் மீறி எடுத்துட்டு போகக்கூடியதுதான் நடனம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஜஸ்ட் உதட்டளவுல வந்து நாமங்களை திருப்பி சொல்றது, அங்கேயே ஆரம்பிக்கலன்னா நெக்ஸ்ட் ஃபேஸுக்கு நம்ம போக மாட்டோம். நம்ம வீட்டுல நம்ம எத்தனையோ வாட்டி நம்ம பகவானுடைய பாடல்களை பாடுவோம், நம்ம வீட்லயே இருக்கிறவங்களுமே கேட்டுட்டு இருப்பாங்க, இல்லையா? ஆனா அவங்க வந்து அதற்கான ஒரு அட்ராக்ஷனோ எதுவுமே இருக்காது அவங்களுக்கு, இல்லையா? அது போல நாம அப்படி இருந்த நாம இன்னைக்கு வந்து பகவான் முன்னாடி வந்து பகவானுக்காக வந்து நம்ம என்ன பண்றோம், அந்த இடத்துல சங்கீர்த்தனத்துல வந்து கலந்துக்கிறோம், இல்லையா? எல்லோருமே வந்து பகவான் முன்னாடி வந்து நர்த்தனம் பண்ணும் பொழுது நாமளுமே அந்த இதோட வந்து ஒன்றி போய் விடுகின்றோம். அது இயற்கையிலே வரக்கூடிய ஒன்று, இல்லையா?
ஆனா அப்படிப்பட்ட அந்த சூழ்நிலையில வந்து இந்த சீனியர் டிவோட்டியை வந்து அழைக்கிறாங்க. அவர் வந்து நான் சீனியர் டிவோட்டின்னு ஆட மாட்டேன். ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம் அந்த இடத்துல? பக்தி பாதையில இருக்கக்கூடியவங்களுக்கு இதெல்லாம் பெரிய தடை கற்கள். நாம ஒரு அசோசியேஷன்ல இருக்கிறோம், ஒரு நிறைய வருடங்களாக இந்த இடத்துல இருக்கோன்றது வந்து முக்கியம் கிடையாது. எத்தனை நாள் இருந்தோம், என்ன செயல்பட்டோம் என்பதுதான் மிக மிக முக்கியம். அதுதான் ரொம்ப முக்கியம். என்ன சேவையில நாம் ஈடுபடுத்திட்டு இருக்கோம், எவ்வாறு செயல்பட்டு இருக்கோன்றது ரொம்ப முக்கியம். ஸோ நமக்கு அந்த கிரேடிங் எல்லாம் நமக்கு தேவை கிடையாது. ஓகே, கிரேடிங் பண்றது தேவையே கிடையாது. ஸோ நாம யாருக்கு வேண்டாலும் எதை கேட்டாலும் நம்ம தொண்டு பண்றதுக்கு தயாரா இருக்கணும். நான் சீனியர், நான் பண்ண மாட்டேன், ஜூனியர்கிட்ட போய் கேளு அப்படின்னு நம்ம வந்து ஒதுக்கக்கூடாது. அது தவறு இல்லையா? அந்த குவாலிட்டிஸ் இந்த இடத்துல நம்ம பார்க்கும் பொழுது, நம்ம அந்த உயிர் பிறக்கும் பொழுது கடவுளின் பக்தி தொண்டில் ஈடுபடுவதற்காக உயிர் பிறக்கும் பொழுது இல்லையா, அவனுடைய பிறப்பு வந்து ஒரு நல்ல பிறப்பாக அமையும் இல்லையா? மற்றும் அவனுடைய பலன் தரும் செயல்கள் எல்லாமே வந்து அதை வந்து பலன் தரும் செயல்களாக இல்லாமல் கடமையாக ஆற்றக்கூடிய அந்த பக்குவத்தை அவன் பெறுவான். அவனுடைய ஆயுட்காலமுமே வந்து இறைவன் தொன்றுக்காக எவ்வளவு நாட்கள் இருக்கணுமோ அவ்வளவு நாட்களுமே அவனுடைய ஆயுட்காலம் வந்து பரிபாலிக்கப்படும். அவனுடைய மனசுமே வந்து பக்குவப்படுத்தும். மனசுதான் அனைத்திற்குமே காரணம். அவனுடைய வார்த்தைகள், அவன் என்ன பேசுறானோ அந்த வார்த்தைகள் வந்து அடுத்தவங்களை வந்து புண்படாத வண்ணம் அடுத்தவங்களுக்குமே நன்மை பயக்கக்கூடிய விதத்துல இருக்கும், அமையப்பெறும். அதுதான் ரொம்ப முக்கியம். இவ்வாறெல்லாம் அந்த சுபாவம் வரும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி அது எல்லாமே நிறைவு பெறுகிறது. இச்லோகத்தில் உள்ள நிருணாம் என்னும் சொல்லை நாம பார்க்கணும். மனித பிறப்பு தவிர மற்ற பிறப்புகள் எல்லாமே வந்து நம்மளால மோட்சத்திற்கான மார்க்கம் கிடையாது இல்லையா? கிடைத்தற்கரிய பிறவி மனித பிறவி பல இருக்கின்றன. நாரத முனிவர் இங்கே குறிப்பாக மனித பிறப்பு பற்றி தான் பேசுகிறார். ஏன்னா நம்ம தான் சுலபமா பகவான் திருநாட்டை சேர முடியும். இந்த பிறப்பு ஒன்றுதான் ரொம்பவே அனுகூலமான பிறப்பு. ஸோ அதாவது தேவர்கள் எல்லாம் கூட அனுகூலமான பிறப்பு தான். ஏன்னா நம்ம எல்லாம் வந்து இந்த ரஜோ மற்றும் தமசிக்குல தான் இருப்போம் நிறைய பேர். ஆனா தேவர்கள் எப்பவுமே சத்துவத்திலே இருக்காங்க. அவங்க சுத்த சத்துவத்துக்கு போகிறதுக்கு வந்து ரொம்ப நாள் ஆகாது. ஆனாலும் அவர்கள் எதற்காக படைக்கப்பட்டிருக்கார்கள்? இந்த பிரபஞ்சத்தை வந்து ஆள்வதற்காக. அந்த கடமையிலிருந்து அவங்களால வெளியில வர முடியாது. மேலும் அவர்களுடைய ஆயுட்காலம் என்பது மிக நீண்டதாகும் மனிதர்களை காட்டிலும். நமக்கு காலமும் குறைவு, நமக்கு செய்யக்கூடிய செயல்களும் குறைவு இல்லையா? பிராக்டிஸ் பண்ணோம், அது ஒண்ணுதான். சிம்பிளான விஷயங்கள் தான் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா அதை நாம வந்து எப்படி எடுத்துட்டு போனோம், பழகணும். அதான் ரொம்ப முக்கியம். ஓகே, இவ்வாறு ஆன்மீக உணர்வு இல்லாது அல்லது கிருஷ்ண உணர்வில் வளர்ச்சி அடைந்தவர்களே ஆரியர்கள் என்றப்படுவர். இந்த பக்கம் நாம திராவிடியன்ஸ், அந்த பக்கம் ஆரியன்ஸ். அதாவது ரெண்டுமே மீனிங் வந்து என்னன்னாக்கா நாகரீகம் அணிந்த மனிதன் என்று பெயர், அவ்வளவுதான். சோ உண்மையான நாகரிகம் யாருக்கு இருக்கும்னாக்கா ஆன்மீக தளத்தில் திளைத்திருப்பவர்களுக்குத்தான். ஏன்னா அவர்கள் உள்ளதை உள்ளபடி உணரக்கூடிய பக்குவத்தை பெறுவார்கள். தன்னை சுற்றி என்ன நிகழ்கின்றது என்பதை அவர்களால உண்மையில் காண முடியும். அதற்கு அவர்கள் என்ன செயல்படணும்ன்றத வந்து யோசிச்சு செயல்படுவாங்க. சோ இந்த குவாலிட்டிஸ் எல்லாமே வந்து நாகரிகத்துல வரக்கூடிய ஒன்று. ஆரியர்களுக்கு மத்தியில் பகவானுக்கு பக்தி தொண்டு செய்பவனை வாழ்க்கையில் வெற்றி பெறுகின்றான். நிருணம் பெரிய வெற்றி. நிருணாம் என்னும் சொல் இழிந்த விலங்குகள் பகவானுக்கு பக்தி தொண்டு செய்வதில் ஈடுபடும் என்று கூற இயலாது இல்லையா? சோ ஆனால் நிறைவான மனித சமுதாயத்தில் பகவானின் பக்தி தொண்டில் அனைவருமே ஈடுபடுது. இதுதான் கிரவுண்ட் ரூல். எல்லாருமே இறைவனுக்கு தொண்டு பண்ணணும். அதுக்காக தான் நம்ம இந்த இடத்துல பிறவி எடுத்திருக்கோம். ஒருவன் பணக்காரங்களா இருக்கலாம், ஏழையா இருக்கலாம், இல்ல வந்து கருப்பா இருக்கலாம், அதுக்கப்புறம் சிகப்பா இருக்கலாம், இல்லைன்னா வந்து குட்டையா இருக்கலாம், நெட்டையா இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனா அவன் வந்து இறைவன் மீது பக்தி தொண்டில் ஈடுபட்டால் அவனே உத்தமமானவன். அவனுடைய குவாலிட்டிஸ் எல்லாமே அவனுடைய நடத்தை சுபாவத்திலிருந்து தான் வெளிவருமே தவிர அவனுடைய வெளிப்புற தோற்றத்திலிருந்து கண்டிப்பாக வராது இல்லையா? அவனுடைய ஸ்தானத்திலிருந்தோ அவனுக்கு இருக்கக்கூடிய வைபவத்திலிருந்தோ வரவே வராது. ஓகே, எந்த அளவுக்கு அவன் வந்து பக்தியை வந்து மேம்பாடு பண்ணியிருக்கான் அப்படிங்கிறது தான் கணக்கில் வரும் இல்லையா? ஆயினும் அனைவரும் பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபட வேண்டும். எல்லாருக்குமே இது வந்து கிரவுண்ட் ரூல். தற்காலத்தில் வளர்ச்சி அடைந்த நாடுகள் பொருளாதார வளர்ச்சிக்காக இல்லையா கடவுள் ஒரு நிலை வந்து கைவிட்டாச்சு. இட்ஸ் நாட் இம்பார்ட்டன்ட். இந்த சமயத்தையே நாம் என்ன பண்றோம், நம்மளுடைய லாபத்திற்காக சில இடங்கள்ல நாம பயன்படுத்துறோம். அது மிக தவறான ஒன்று. ஒருவன் இந்துவோ முஸ்லீமோ கிறிஸ்டியனோ யூதனோ யாராக இருந்தாலும், அதாவது எப்படிப்பட்டவனா இருந்தாலும் ஒவ்வொருவரும் ஒரு சமய அமைப்பு இருக்கிறது இல்லையா? அவங்கவுங்களுக்கு இருக்கக்கூடிய ஸ்பிரிச்சுவல் ஆர்கனைசேஷன் உண்டு இல்லையா? ஆயினும் உண்மையான சமய தர்மம் கடவுள் உணர்வு உடையவனாக இருத்தல் வேண்டும்
இல்லையா? இறை உணர்வு இல்லைன்னா அவன் செய்யக்கூடிய செயல்கள் வந்து எதுவுமே பக்குவம் அடையாது. அதனால பேசிக் கிரவுண்ட் ரூல் வந்து இறை உணர்வு அப்படின்னா ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம், அடுத்து வந்து சமர்ப்பிக்கக்கூடிய பக்குவம், இதெல்லாம் இருக்கணும், பழகணும். அது ரொம்ப முடியும், ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆக்சுவலி. ஸோ ஆயினும் உண்மையான சமய தர்மம் கடவுள் உணர்வு உடையவனாக ஆதலே ஆகும். ஸோ இறை உணர்வு அடையணும் நம்ம. ஸோ இறைவனை பற்றியான ஞானத்தை நம்ம பெறணும். நம்முடைய நிலை என்ன என்பதை நம்ம தெரிஞ்சுட்டு ஆட்டோமேட்டிக்கலி இறைவனுடைய நிலை பற்றி புரியறதுக்கான ஒரு மார்க்கம் நமக்கு கிடைக்கும். ஆனா அதுலயே நம்ம செயல்படுத்தலைன்னா கண்டிப்பா வராது. மேலும் கிருஷ்ண உணர்வு பெறுவதில் ஆர்வம் உண்டாகும் பொழுது பிறப்பு வெற்றி அடைகிறது. பகவானுக்குரிய தொண்டு என்று ஆகும் பொழுது செயல் வெற்றி அடைகிறது இல்லையா? அதாவது கிருஷ்ண உணர்வு கான்சியஸ்னஸ் எடுக்கும் பொழுது, அந்த உணர்வு பெறும்போது நம்ம பிறந்த பிறப்பினுடைய முக்கியத்துவம் வந்து மேன்மை அடைகிறது. மேலும் வந்து பகவானுக்குரிய தொண்டு, அதாவது சேவைக்கு போகும்பொழுது நம்முடைய செயல்கள் எல்லாம் பக்குவம் அடைகிறது இல்லையா? இறை உணர்வோடு கொண்டு செய்யக்கூடிய அந்த பக்குவத்தை நாம் பெறுகின்றோம். தத்வார்த்த யூகங்களும் மன யூகங்களும் கூட வந்து முழுமுதற் கடவுளை அறிந்து கொள்வதில் குழப்பம், அதாவது மனைவிகள் கூட முழுமுதற் கடவுளை அறிந்து கொள்வதில் ஈடுபடும் பொழுது வெற்றி அடைகிறது. ஸோ எதையுமே நாம இறைவனை புரிந்து கொள்வதற்கான முயற்சியில் ஈடுபடும் பொழுதுதான் அந்த செயலே வந்து பூர்ணத்துவம் பெறும், நல் மார்க்கத்தை கொடுக்கும். அதுவே நமக்கு வெற்றி இல்லையா? வெற்றினா நாம ஏதோ இலக்க வச்சுட்டு செய்யறோம்னு நினைச்சுக்க கூடாது. ஸோ எப்பொழுதுமே இந்த பக்தியில இருக்கிறவங்களுக்கு வந்து இலக்கு என்பது இருக்காது. அப்படின்னா பௌதீக இலக்கு என்பது இருக்காது. ஓகே, ஆன்மீக இலக்குல தாங்கள் எவ்வாறு அமைய பெற்றிருக்கின்றோம் என்பதை மட்டும்தான் அவங்க செக் பாயிண்டா வச்சிருப்பாங்க. பௌதீகம் வந்து தான் ஆற்றக்கூடிய கர்மங்களுக்கு ஏற்றவாறு நமக்கு கிடைக்கும்ன்றதை வந்து அவங்க ஏத்துப்பாங்க. அந்த குணாதிசயம் உண்டு. ஓகே, தத்வார்த்த யுகங்களும் மனயுகங்கள் கூட முதல் கடவுளை அறிந்து கொள்வதில் ஈடுபடும் பொழுதே வெற்றி அடைகின்றன. புலன்கள் பகவானின் தொண்டில் ஈடுபடுத்தப்படும் பொழுதே அவற்றை பெற்றதினால் பயன்படுகிறது. எஸ், கால்கள் வந்து இறைவனுடைய கோயிலுக்கு செல்வதற்காக நாம் உபயோகப்படுத்தணும். கைகள் வந்து பகவானுடைய அவருக்கு அணிவிக்கக்கூடிய மாலைகள் அல்லது வேறு ஏதாவது அவருக்கான உணவு படைக்கிறதுக்கு இதுக்காக உபயோகப்படுத்தணும். கண்கள் இறைவனுடைய அர்ச்ச விக்கிரகத்தை காண்பதற்கு உபயோகப்படுத்தணும். காதுகள் அவருடைய புகழ் ஆரங்களை கேட்பதற்கு உபயோகப்படுத்தணும் இல்லையா? இந்த வாய் வந்து அவருடைய பிரசாதத்தை ஸ்வீகரிக்கிறதுக்கு உபயோகப்படுத்தணும். அவரை பற்றிய புகழாரங்களை சொல்வதற்கு உபயோகப்படுத்தணும். இப்படி ஒவ்வொரு அதாவது கர்மம் இந்த ஞானேந்திரியங்கள் இதெல்லாமே வந்து நம்ம வந்து அதந்த ஒரு செயல்களுக்காக நாம கண்டிப்பா உபயோகப்படுத்தணும். இல்லைன்னா அந்த புலன்கள் பக்குவம் அடையலைன்னா ஆட்டோமேட்டிக்கலி இது வந்து எப்ப வேணாலுமே சறுக்கி விழுவோம். இந்த கணம் நம்முடைய புலன்கள் தூய்மை அடையவில்லை. சரி, அதாவது உண்மையில் பக்தி தொண்டு என்பதற்கு பெரும் பொருள் புலன்களை பகவானின் தொண்டில் ஈடுபடுத்துதலே ஆகும். இதெல்லாமே பொருள் புலன்கள் தான் இல்லையா? இந்த ஸ்தூலம் வந்து பொருள் புலன் தான். அதை நாம் என்ன பண்ணணும்? தெய்வீக நிலைக்கு எடுத்துட்டு போகணும். இந்த கணம் நம்முடைய புலன்கள் தூய்மை அடையவில்லை. ஆனால் நமது புலன்கள் சமுதாய சேவை, நட்பு, காதல், அரசியல் இதில் எல்லாத்திலுமே கான்ட்ராஸ்டா நம்ம அதில் உபயோகப்படுத்துறோம் இல்லையா? மாறாக ஒருவனது புலன்கள் பகவானின் தொண்டில் ஈடுபடுத்தப்படும் பொழுது அவன் பக்தி தொண்டினை எய்துகின்றான். கண்டிப்பா அடுத்து வரும் ஸ்லோகங்கள் விஷயங்களை வந்து மிகவும் விலாவரியாக சொல்லப்பட்டிருக்கா, விவரிக்கப்பட்டிருக்கு. பகவான் சைத்தன்ய மகாபிரபுவின் சிறந்த பக்தர் ஒருவர் பகவானை பார்த்த பொழுது தன்னுடைய அனைத்து ஆசைகளை நிறைவேறிவிட்டதாக கூறுகிறார். இது மனநிறைவு. ஸோ அதாவது ஆனந்தம். அந்த ஜீவன் எதிர்பார்த்த ஒன்று என்ன, ஆன்மீகத்துக்கு சம்பந்தப்பட்டது தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அவ்வாறு வந்து சைத்தன்ய மகாபிரபுவை கண்ட உடனே அவர் தன்னுடைய வாழ்க்கையில வந்து மிக பெரிய ஒரு ஸ்தானத்தை நாம் பெற்றோம் என்ற அந்த உணர்வு. இன்று எல்லாம் மங்களம் அடைகின்றன, இன்று நான் பிறந்த இடமும் அப்படின்னா இந்த உணர்வு என்பது இருக்கும். ஸோ ஒரு முறை வந்து நம்ம எதிர்பார்க்காத அந்த தெய்வீக காட்சியை நாம் காண நேர்ந்தால் நம்முடைய உள்ளம் என்ன சொல்லணும்னா தூய்மை அடைந்ததாக பரிந்துரைக்கும். நம்மை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்தையுமே நாம பக்குவம் செய்யப்படுறதுக்கான மார்க்கம், பேசக்கூடிய வார்த்தைகளில் கண்ணியம், கேட்கக்கூடிய செயல்கள் எல்லாமே வந்து இறைவனை பற்றியது இல்லையா? பார்த்தல் அனைத்துமே பகவானுடைய ரூபம். இப்படி வந்து நம்ம மனப்பக்குவத்தை வந்து எடுத்துட்டு வரும். மேலும் இன்று கண்கள் தொடி பாதங்கள் வரைவில்லை எனது புலங்கள் பாக்கியம் அடைந்தன. திஸ் அ பிரேயர் ஆக்சுவலி. ஓகே, இது ஒரு பிரேயர். சைத்தன்ய மகாபிரபுவை கண்டு ஒரு பக்தர் பாடின பாடல். அப்படின்னா இறைவனுடைய தரிசனத்தை பெறுவதற்கு இந்த உடல்ல இருக்கக்கூடிய அவயங்கள் அனைத்துமே வந்து நற்காரியங்கள் செய்திருக்கின்றன அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கணும்.
இன்று என் வாழ்க்கை வெற்றி பெறுகிறது. ஸோ ஏனெனில் மகாலட்சுமியால் வணங்கப்படும் தாமரை திருவடிகளை நான் தரிசிக்கக்கூடியவனாவேன் என்று கூறினார். அதாவது அந்த பக்தர் வந்து அவ்வாறு சொல்லியிருக்கார். ஓகே, சைதன்ய மகாபிரபுடைய திருவடிகளை தரிசனம் பண்றதே அவர் பெரிய பாக்கியமாக கருத்திருக்கார். ஸோ அந்த பாவம் வரணும்னா அவர்கள் பக்தியில வந்து பக்தி செயல்ல வந்து நிறைய ஈடுபட்டிருப்பாங்க. சேவை பண்ணாம அந்த பாவம் வரவே வராது. கிம் ஜென்ம விஸ்திரிபிர் ஹே வேஹ சௌக்ர சாவித்ர யாக்னிஹைஹி கர்மபிர்வாத்ரை புரோக்தை பும்சோ ஹவி விபூஷ விபூதாயுஷா. நாகரிக மனிதன் 3 வகையான பிறப்புகள். ஒண்ணு வந்து தாயினுடைய கருவில் தந்தையினுடைய சுக்லத்தில் பிறக்கிறது. 2வது தீட்சை பெறும்போது, முதன்மை தீட்சை பெறும்பொழுது பிறக்கக்கூடிய குருவின் கருணையால. 3வது வந்து எப்பொழுது என்றது இந்த இடத்துல பார்க்கலாம். ஏன்னா இது 2 நாம் எப்பவுமே படிச்சுட்டே இருக்கோம் இல்லையா? ஸோ ஃபர்ஸ்ட் பிறப்பு என்பது அதாவது தாய் தந்தை வழி வருகின்றது மூலம் பிறப்பு சுக்கிரத்தினால் உண்டானதாகும். 2வது பிறப்பு என்பது ஆன்மீக குருவினால் வந்து தீட்சை அளிக்கப்படும் பொழுது அதுக்கு என்னது 2ஆம் பிறப்புக்கு பேரு சாவித்ர என்பது பொருள். 3வது யாஜ்னிஷு அப்படின்றது வந்து 3, அதாவது விஷ்ணுவை வழிபடுவதற்கான வாய்ப்பு அளிக்கப்படுவதாகும். அப்படின்னா அவங்க அர்ச்ச விக்கிரக வழிபாடு, நாரத பஞ்சராத்திர விதிகளை பரிபாலிக்கக்கூடிய அத்தகைய, அதாவது செகண்ட் இனிஷியேஷனுமே வந்து பெறுவாங்க. ஸோ நாம மினிமம் பிராமணிக்கல் குவாலிட்டி இருக்கணும். விப்ரா இருந்தா கூட யாரும் எடுத்துக்க மாட்டாங்க. விப்ரா என்றால் என்ன? அதாவது வேத சாஸ்திரங்கள்ல வந்து விற்பனாராக இருத்தல். ஆனா அதை வந்து அப்ளை பண்ணாத வரைக்குமே அது வேஸ்ட் இல்லையா? இந்த பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் அது ரொம்ப ரொம்ப முக்கியம். தேவர்கள் ஆயுட்காலத்தை பெற்றாலும் பகவானின் தொண்டில் உண்மையில் ஒருவன் வந்து ஈடுபடாத பொழுது இவை அனைத்தும் பயனற்றவையாகும், யூஸ்லெஸ் ஆகும். ஓகே, மேலும் அதுபோல் ஒருவனது செயல்கள் லோகாயுதமாயினும் அவனது ஆன்மீகமாயினும் பகவானை திருப்திப்படுத்துவதற்குரியவை இல்லை என்றால் அவை பயனற்றவையாகும். எந்த ஒரு செயலையும் இறைவனை வந்து திருப்தி கொள்ளக்கூடிய செயலாக இருக்கணும். அப்படி வந்து நமக்கு வழங்கப்பட்ட செயலாக இது வந்து எனக்கு சாய்ஸே கிடையாது. செயல் என்பது என்னுடைய சாய்ஸ் கிடையாது. எனக்கு என்ன கொடுத்துருக்காங்களோ அந்த வேலைதான் எனக்கு சாய்ஸ் அப்படின்னு நினைச்சாக்கா அதையுமே இறைவன் சமர்ப்பித்து அந்த செயலுக்கான மார்க்கத்தை கேட்டு நாம வந்து நம்முடைய புத்திக்கு வந்து வரக்கூடிய அதெல்லாம் வச்சு நாம ஆஸ்பர் எதிர்பார்ப்புகள் என்ன சொல்லியிருக்காங்களோ அதற்கு ஏற்றவாறு நாம் வந்து செயல்படணும். ரொம்ப ரொம்ப முக்கியம். சௌக்ர ஜென்ம அப்படின்ற வார்த்தை வந்து இந்த சுக்கிலத்துல பிறப்பெடுக்கக்கூடிய, அதாவது இந்த புவி வாழ்க்கையில ஒரு ஆண் பெண் வந்து ஈன்றெடுக்கக்கூடிய அந்த குழந்தை பாக்கியம் இல்லையா, அந்த ப்ராசஸ் தான் சொல்றாங்க. ஓகே, மிருகங்கள் கூட இவ்வழியில வந்து தங்கள் பிறப்பை வந்து அடைகின்றன இல்லையா? நாமும் வந்து அதாவது தூங்குகின்றோம், விலங்குகளும் தூங்குகின்றத, நாமும் வந்து உண்ணுகின்றோம், விலங்குகளும் உண்ணுகின்றது, நாமும் புணர்கின்றோம், விலங்குகளும் புணர்கின்றது இல்லையா? நாமும் தற்காத்துக் கொள்கின்றோம், விலங்குகளுமே தற்காத்துக் கொள்கிறது. ஸோ அப்ப இந்த இடத்துல என்ன டிஃபரன்ஸ்? இன்டெலிஜென்ஸ் இல்லையா? ஸோ அந்த மனசு கொண்ட அந்த புத்தி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த ஒண்ணு நம்ம மனிதனுக்கும் விலங்குக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். ஓகே, சௌக்ர ஜென்மத்தினை ஒரு மனிதனால் தூய்மை செய்து கொள்ள முடியும் அப்படின்னா ஒரு வேத சமுதாயத்தில் பரிந்துரைக்கப்பட்டிருப்பது போல சௌக்ர ஜென்மத்தினை ஒரு மனிதனால் தூய்மை செய்ய முடியும். அதாவது இந்த சாஸ்திரத்தை உபயோகப்படுத்தி நம்மள நாம பியூரிஃபிகேஷன், அதாவது தீட்சை பெற்றவங்களை பார்க்கணும். அவங்களுடைய முந்தைய ஜென்மம், அதாவது முந்தைய ஜென்மத்துல இருந்து எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் தெரியாது. ஆனா அன்றைய தினம் அது வரைக்குமே பார்த்தீங்கன்னாக்கா தீட்சை எடுக்கக்கூடிய அந்த நாள் வரைக்கும் இருக்கக்கூடிய எத்தனை பாவங்கள் புண்ணியங்கள் இருந்தாலும் அவை அனைத்துமே வந்து 0 ஆயிடும். நம்மளது தீட்சை பெற்றவங்களுக்கு எல்லாமே புது அக்கௌண்ட் தான், பழைய அக்கௌண்ட் கிடையாது. ஆனா அதை வந்து நாம பக்குவமா எடுத்துட்டு போகணும், ரொம்ப முக்கியமா. இதுதான் வந்து தீட்சையினுடைய ப்ராசஸே. ஓகே, தீட்சா ப்ராசஸ் பத்தி நாம் இதை பத்தி தெரிஞ்சுக்கணும். ஸோ அந்த பாவ புண்ணியங்கள் எல்லாத்தையுமே விளக்கக்கூடியவர் யார்? அதாவது நமக்கு தீக்ஷா குரு தான் அதை விளக்கி கொடுப்பார். ஓகே, சம்ஸ்காரம், அதாவது ஒரு மனிதனால் சம்ஸ்காரம் அப்படின்னா என்னன்னாக்கா சடங்கு ஒன்று கண்டிப்பாக செயல்படும், சம்ஸ்காரம் என்று சொல்லுவோம் இல்லையா? ஸோ சம்ஸ்காராஸ் அப்படின்னு இச்சடங்கினை நடத்தவில்லை என்றால் அவர்கள் குடும்பம் முழுவதும் சூத்திரர்கள் ஆகிடும் என்று சாத்திரங்கள் வந்து சொல்கின்றன. ஸோ இது நம்ம பிராமின் ஸ்பீக்கர் தான் இதை நம்ம நிறைய பார்க்குறோம். ஆனா நம்ம
அதாவது சத்திரியரோ வைசியரோ இந்த மாதிரி இருக்கிறவங்க வீட்டுல எல்லாம் இது கிடையாது இல்லையா. மேலும் ஆனா இது செய்யறதுல தவறு ஒன்றும் கிடையாது. ஸோ நம்ம அவங்க தான் செய்யணும்னு கிடையாது. ஆனா இட் ஹாஸ் பிகம் சோ அவங்க இன்னும் இன்று வரைக்கும் அவங்க பரிபாலிச்சிட்டு இருக்காங்க. அதனால இஃப் யூ see தட் பிராமணிக்கல் ஃபேமிலியில பாத்தீங்கன்னாக்கா அங்க எல்லாமே ஒரு கோர்வையா இருப்பாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் அட்ஜஸ்டபிளா இருப்பாங்க, அந்த மாதிரி தான் போகும். ஆனா நம்ம வீட்டுல அப்படி கிடையாது. ஏன்னா நம்ம பிறப்பெடுத்த விதமே வந்து ஒரு கோர்வையே கிடையாது நம்ம இல்லையா. அந்த ப்ராசஸ் எதுவுமே ரிச்சுவல்ஸ் எதுவுமே நாம ஃபாலோ பண்ணல. அதனால நம்ம அதாவது தாய் தந்தையருடைய மனநிலை என்னவா இருந்ததோ அதனுடைய விளைவாக வந்து குழந்தையினுடைய சுபாவம் வந்து நிர்ணயம். எது டாமினண்டா இருந்ததோ அந்த சுபாவம் அந்த குழந்தை இடத்துல வந்துடும். ஓகே. மேலும் இங்குள்ள அனைவரும் சூத்திரர்கள் தான். ஏன்னா அதாவது பஞ்சராத்திர விதியே வந்து பிராமின்ஸ் தான் அனுஷ்டிக்கிறது இல்லையா. ஆனா அதை எல்லோருமே அனுஷ்டிக்கலாம். ஆனால் அதற்கான ஞானம் நம்ம யாருக்குமே கிடையாது. ஸோ மேலும் பஞ்சராத்திரிக்க முறையின்படி என்னத்தான் அனைவரும் கர்ப்பாதான சம்ஸ்காரம் செய்யாததினால் சூத்திரர்களாக இருந்த போதிலும் ஒருவர் கிருஷ்ண ஒன்று உடையவனாக இருக்க வேண்டும் இல்லையா. ரொம்ப முக்கியம். இருந்த அந்த மாதிரி இருந்தா சிறிதளவு எண்ணெய்னால் கூட பக்தி தொண்டுல உன்னத நிலைக்கு அவனால வந்து அடைய முடியும் என்று சொல்லப்பட்டது. ஸோ சனாதன கோஸ்வாமி சொல்றார் பஞ்சராத்திர விதிக்கு பிரகாரம் யதா காஞ்சனாதம் யாதி காமஷ்யம் ரச விதானதாக ததா தீக்ஷா விதானே த்விஜம் ஜாயதே நிருணாம் த்விஜம், அதாவது இறப்பிறப்பி எய்தவர்கள் என்று பொருள் இல்லையா. சாரி, த்விஜம் 2, ஏக்கம் 2 இல்லையா. அதாவது மணி செய்யப்படும் வெங்கல உலோகத்தில் பாதரசத்தை, அதாவது இந்த பஞ்சலோகம் அந்த வெங்கல லோகத்துல வந்து என்ன பண்ணணும்னாக்கா நாம பாதரசத்தை ஒரு குறிப்பிட்ட டெம்பரேச்சர்ல வந்து அதை வந்து ஹீட் பண்ணி அதை வந்து இரண்டுமே நம்ம வந்து கலந்தால் அதுதான் வந்து தங்கம் என்பது உற்பத்தி ஆகிறது. இதுதான் அந்த காம்பினேஷன்ல தான் நம்ம பூமியில கூட இருக்கிறது. அதை வச்சுதான் அது தங்கம் என்று எடுக்கின்றோம். அது போல ஒருவன் அதாவது சுத்த தங்கமாக இல்லாத போதும் தீட்சை முறையினால் அவன் அந்தணன் அல்லது விஜனாக மாற்றப்படுகின்றான். ஹரிபக்தி விலாசத்துல 2.12 சொல்லப்பட்டதா இந்த இடத்துல மேற்கோள் காட்டப்பட்டது. இவ்வாறு முறையான மனிதரால் தீட்சை செய்விக்கப்படும் ஒருவன் இருபிறப்பாளனான ஆனா உடனே மாறுகின்றார். ஸோ அதாவது தீட்சை பெற்றாலே செகண்ட் புனர்ஜென்மம் இல்லையா, அது வந்து நமக்கு கிடைக்க பெறுகிறது. ஆகவே நாங்கள் எங்கள் கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் மாணவனுக்கு முதல் தீட்சை அளித்து ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை ஓதுவதற்கு அவனுக்கு அனுமதி அளிக்கின்றோம். ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை ஓதி ஒழுங்குமுறை விதிகள் 4 விதிமுறைகள் இருக்கு இல்லையா, அதை அவன் பரிபாலிக்க வேண்டும். ஒருவன் மூலம் அதை வந்து கண்டினியூஸா பின்பற்றுறது மூலம் ஒரு நாள் அவன் வந்து அதாவது பிராமண தீட்சை பெறுவதற்கு வந்து தகுதி பெறுகின்றான். முதல் தீட்சை மட்டும்தான் நம்ம வந்து கேட்கணும், நான் எனக்கு தீட்சை எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு. 2வது தீட்சை வந்து கோயில்ல தான் வந்து டிசிஷன் எடுப்பாங்க. ஓகே, அவங்க தான் இன்னாருக்கு இதை கொடுக்கணும்ன்ற அந்த டிசிஷன் வரும்பொழுது கண்டிப்பாக அவர்களுக்கு அந்த பிராமணிக்கல் குவாலிஃபிகேஷன் வந்து கொடுப்பாங்க. மேலும் இதுவே யாக்னிஜக ஜென்மம் எனப்படும். அப்படின்னா எமது கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை ஓதுவதன் மூலம் ஃபர்ஸ்ட் இல்லையா, ஃபர்ஸ்ட் ஹரே கிருஷ்ணா, 2வது காயத்ரி மந்திரம். ஐ திங்க் தெர் ஆர் மல்டிபிள் காயத்ரி, காம காயத்ரி அண்ட் ஆல் இஸ் தேர் ஆக்சுவலி. ஓகே, நைட் 8 மணிக்கு 1, மத்தியானம் இருக்கு, காலையில் இருக்கு, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைமிங்ஸ்ல டிஃப்ரெண்ட் காயத்ரிஸ் உண்டு. ஐ திங்க் டோட்டலி 7 or 6 காயத்ரிஸ் ஆர் தேர். அது செகண்ட் தீட்சை பெற்றவங்களுக்கு தான் தெரியும். நம்ம தமிழ்ல இன்னும் யாரும் பெறல, அதனால நமக்கு தெரியாது. ஸோ நம்ம அதை பத்தி நம்ம வருத்தப்பட வேணாம். ஆனா காயத்ரி மந்திரத்தை வந்து யார் ஒருத்தர் கண்டினியூஸா, அதாவது தன்னுடைய குருவிடத்துல இருந்து தீட்சை பெற்ற ஒருத்தர் காயத்ரி மந்திரத்தை வந்து 10,000 காயத்ரி மந்திரத்தை வந்து யார் வந்து 10 வருடங்கள், 10,000 கிடையாது, 10 வருடங்கள் யார் வந்து ஜபிக்கிறாங்களோ அவங்க வந்து மோட்சகதிக்கு போகிறதுக்கான வாய்ப்பு என்றது சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, 10 ஆண்டுகள் செகண்ட் இனிஷியேஷன் ஆன பிறகு நம்ம 10 இயர்ஸ் வந்து கண்டினியூஸா காயத்ரி மந்திரம் எப்பொழுது சொல்லணுமோ அவ்வாறே செய்து நம்ம செயல்பட்டால் கண்டிப்பா நாம இறைவனுடைய திருநாடை வந்து சேருகின்றோம். இது சாஸ்திர விதிகள் பிரகாரம் வந்து ஐ திங்க் ஒன் ஆஃப் த லெக்சர்ஸ்ல கேட்டதை உங்களுக்கு நான் சொல்லிட்டு. ஓகே,
எமது கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை ஓதுவதன் மூலம் ஒன்று காயத்ரி, அதாவது காயத்ரி, அதாவது கிருஷ்ண மந்திரம் என்பது ஒன்று, காயத்ரி மந்திரம் என்பது 2 என்று 2 தீட்சைகள் அளிக்கப்படாதவன் நம்ம அதாவது பாத்தீங்கன்னாக்கா சமையல் வேலையிலோ இல்ல புஷ்பத்தை தொடுக்கறதுலையோ இல்ல வேற எந்த வேலைக்குமே டைரக்டா அதாவது டிடி கிச்சனுக்கெல்லாம் நம்ம என்ட்ரியே கொடுக்க மாட்டாங்க. ஓகே, ஆனா யார் இல்லையோ அந்த சமயத்துல அடுத்து ஹையஸ்டா இருக்கிறவங்களை அனுமதிக்கிறாங்க. சில கோயில்கள்ல உண்டு, சில கோயில்கள்ல கிடையாது. ஓகே, ஸ்டாண்டர்ட் ரூல் செகண்ட் தீக்ஷா இருந்தா மட்டும்தான் நம்ம சமையல் அறைக்குள்ள என்ட்ரி ஆக முடியும். அது ரொம்ப முக்கியம். ஸோ அதுவுமே எஸ், வி ஹாவ் டு டேக் ஃப்ரெஷ் பாத் இல்லையா, கிளீன்லினஸ் இஸ் இம்பார்ட்டன்ட். ஸோ குளிச்சு முடிச்சு இம்மிடியட்டா நாம செயல்படும். திருமூர்த்தங்கள், அதாவது காயத்ரி மந்திரத்தினால் ஒன்று என்று 2 முறை தீட்சை அளிக்கப்படாதவன், அப்படி தீட்சை பெறாத ஒருத்தனுக்கு சமையல் அறைக்குள்ளோ திருமூர்த்தங்கள் அப்படின்னா அந்த பகவானுடைய டேட்டி ரூம் இல்லையா இருக்கும் அறைக்குள்ளேயோ செல்ல அனுமதிக்கப்படுவது கிடையாது. ஆயினும் திருமூர்த்தத்தை வழிபடுவதற்கான நிலைக்கு ஒருவன் உயர்த்தப்படும் பொழுது அவனது முந்தைய பிறப்பின் சிந்தனையில் கொள்ள வேண்டாம். அப்படின்னா ஒன்ஸ் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு வந்த பிறகு நம்ம முந்தைய ஜென்மத்தை பத்தி நம்ம பெருசா யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சண்டாலோ அபித்வஜ சிரேஷ்டா ஹரிபக்த பராயண ஹரிபக்த விஹீனஸ்ச த்விஜோபி திஜோ அபி சாதமஹ. அதாவது சண்டால குலத்தில் 2மே நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒண்ணு பிறப்பால பிராமணரா இருக்கலாம், ஆனா பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் வந்தா எதுவுமே அக்வயர் பண்ணியிருக்க மாட்டாங்க, அதை அவங்க பரிபாலிச்சு இருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்க தவறி விழக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுவார்கள். ஆனா அதே பிறப்பால சூத்திரர்களா இருந்தாலும் அவருடைய முயற்சியினால அவர் பிராமண நிலைக்கு போறதுக்கான வாய்ப்புமே கொடுக்கப்பட்டிருக்கு சாஸ்திர விதிகள் பிரகாரம். ஓகே, சண்டால குலத்துல இது அதை விளக்கக்கூடிய ஸ்லோகம் தான் இது. பிறந்தவன் ஆயினும் அவன் பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபட்டால் அவன் சிறந்த அந்தணன் ஆகின்றான். மாறாக பிராமண குலத்தில் பிறந்திருந்தாலும் எந்த ஒரு பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் எக்ஸிக்யூட் பண்ணலனாக்கா அப்ப செய்யாத நாயை தின்னும் புலையன் வரிசையில் வைக்கப்படுகின்றார். ஸோ இருக்கிறதுலே அதாவது நாய், ஸோ பேராசை கொண்டது நாய் இல்லையா. ஸோ அந்த அந்த இது யாருக்குமே எதுவுமே கொடுக்காத நாய், அப்படிப்பட்ட ஒரு வரிசையில நம்மள தள்ளப்படுவாங்க. ஒருவன் பக்தி தொண்டில் முன்னேறும் பொழுது அவன் சண்டாளனாக பிறந்தது பற்றி கவலை இல்லை. நாம் எப்படிப்பட்ட பிறவி எடுத்தோன்றது பத்தி கவலை கிடையாது. எவ்வாறு பக்தி செய்கின்றோம் என்பதுதான் மிக மிக முக்கியமான ஒரு கருத்து. இதுக்கு பிரகலாத் மன்னர் விப்ராத் விஷகுருண யுதாத் அரவிந்த நாபக பாதாரவிந்திர விமுகாத் ஸ்பஷம் வரிஷ்டம். அதாவது பாகவதத்துல 7வது பாட்டு 9வது அத்தியாயத்துல 10வது ஸ்லோகம் இது. ஸோ 7வது கேண்டம் நரசிம்ம அவதாரம் பற்றி எடுத்துரைக்கிறது. ஸோ அங்க பிரகலாத் மகாராஜுடைய செயல்களையும் அவருடைய அதாவது குவாலிட்டிஸ் இல்லையா, அதை பத்தியுமே நாம நிறையவே படிப்போம். அதாவது பகவான் நரசிம்மர் உக்ரமான பிறகு யார் சமாதானப்படுத்துறதுக்கு, ரொம்ப தேவர்களுமே சமாதானப்படுத்துறதுக்கு பயம் கொண்டார்கள். ஆனால் பிரகலாத் மகாராஜனுடைய பிரேயர்ஸ் இல்லையா, பிரேயர்ஸ்னால நரசிம்ம தேவர் குளிர்ச்சி அடைந்தார் என்று நாம் படிக்கிறோம் இல்லையா. அது இன்னும் டீட்டெயிலா நாம் படிக்கிறோம். ஸோ ஒருவன் அந்தணனாக பிறந்து, இங்கே பிரகலாத் மகாராஜ் எந்த குலத்துல பிறந்தார்? அசுர குலத்திலே பிறந்தார். நமக்கெல்லாம் அசுர குணங்கள் இருக்கு, இப்போ அசுரர்கள் கிடையாது. ஆனா பிரகலாதனுடைய பிறப்பே அசுர குலம். அப்படி இருந்தும் இறைவனத்துல தூய பக்தர் ஆனார் இல்லையா. மாறாக ஒருவன் சண்டாளனாக பிறந்து பகவானின் பக்தி தொண்டில் பற்றுடையவனாக இருந்தான் என்றால், அப்படின்னா இருந்தால் அவன் புகழுடையவனாகின்றான் இல்லையா. அவனுக்கு புகழ அறங்கள் என்பது தானாகவே தேடும். நாம் அதை தேடி போக வேண்டிய அவசியமே கிடையாது. இச்சண்டாளன் உண்மையில் தன்னை மட்டுமல்லாது தன் முன்னோர்களையுமே கரை 21 தலைமுறை நம்ம இறை தொண்டு ஆற்றும் பொழுது நம்மளை விட முன்னாடி இருந்த 21 தலைமுறை, நமக்கு பிந்தி வரப்போகக்கூடிய 21 தலைமுறைகளுமே ரட்சிக்கப்படுகிறது. இதை காட்டி நம்ம வேற என்ன இருக்கு நம்ம குடும்பத்திற்கு நாம் கொடுக்க வர. அதனால நம்மளால முடிஞ்ச சேவைகளை நாம் ஈடுபட்டு இல்லையா, நம்ம அதாவது நம்மளை சுற்றி இருப்பவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மார்க்கத்தை நாம ஏற்றி கொடுக்கணும். ஓகே, மேலும் அவன் குடும்பத்தை மீட்பான் என்று எப்படி சொல்ல முடியும்? சாஸ்திரங்கள் பல்வேறு இடங்களில் அது சொல்லப்பட்டிருக்கிறது.
சத்திரியனாக, வைசியனாக, சூத்திரனாக, மிலேச்சனாக ஆன நிகழ்ச்சிகள் ஏராளமாக காண கிடைக்கின்றன. அதுபோல சத்திரியனாகோ, வைசியனாகோ அல்லது சூத்திரனாகோ பிறந்து 18வது வயதில தீட்சை பெற்று பிராமணனாக உயர்த்தப்பட்ட சம்பவங்களும் உண்டு. இழிவான நிலைக்கு பிராமணர்கள் தள்ளப்பட்டதும் உண்டு. இதுக்கு உதாரணம் வந்து யார் இது? அஜாமிலன். அஜாமிலன் பிறப்பினால் பிராமணன், ஆனால் அவன் சண்டாளனாக மாறினான் இல்லையா? பிரகலாதர் வந்து பிறப்பினால் அசுரர் இல்லையா? அசுர குலத்தில் பிறந்தவர், ஆனால் அவர் சிறந்த பக்தனானார். சோ இதுவே உதாரணம் பூரணம் இல்லையா? அந்தனர் குலத்தில் பிறந்ததினாலே ஒருவன் அந்தணனாகி விடுகின்றான் என்று உண்பது உண்மை அல்ல. பை குவாலிட்டிஸ் தான் முக்கியம். பிறப்பினால் வந்து நாம் என்றைக்குமே யாரையுமே வந்து வேறுபாடு காணக்கூடாது. ஆனா இந்த ஒரு குவாலிட்டிஸ் நம்ம கோயில்களுக்கு போகும்பொழுது நம்ம அந்த டிஃபரன்சியேஷன் பார்க்கிறோம். ஆனா அதை வந்து அவங்க பக்குவமாக செய்யலாம். சில இடங்கள்ல வந்து பகவான் வந்து முதல்ல நம்ம செய்யக்கூடிய இதெல்லாமே இறைவனுக்கு சமமா இருக்கக்கூடிய பிராமணர்களுக்குத்தான் வழங்கப்படுகிறது. அதுதான் நேதியும் கூட. அது தவறு கிடையாது. ஆனால் அதை வந்து ஒன்று எடுத்துரைத்தாவது நம்ம அதை வந்து செயல்படுத்தணும். இல்லைன்னா நம்ம வந்து அதை அடுத்தவங்களுக்கு தெரியாத வண்ணமாக செயல்படுத்தணும். ஆனால் அது அப்படி செயல்படுத்தப்படுவதே கிடையாது. அங்கே ஜென்ரலா இருக்கக்கூடிய கியூலே இந்த மாதிரி செயல்படும் போது என்ன ஆகுதுனாக்கா, ஆட்டோமேட்டிக்கலி உண்மையிலே பக்தி கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த வைசியனோ சூத்ரனோ யாரா இருந்தாலுமே அவன் மனம் வந்து துன்பப்படுகிறது. அந்த ஸ்தலத்துல என்ன ஆகுதுனாக்கா, we are creating negative vibration தான் இல்லையா? So we should never discriminate. அந்த இது வரவே கூடாது நமக்கு. அந்த வேறுபாடு காணக்கூடிய இஃப் த குவாலிட்டிஸ் ஆர் குட், அதை நாம ஏத்துக்கணும். ஸோ ஏன் அவங்க சுத்திரத்துல உள்ள விடாம இருந்தாங்கனாக்கா, அவர்கள் குளித்து முடித்து வராம சுத்தபத்தம் இல்லாததுனாலதான் சாத்திரங்கள்ல வந்து அந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தார்கள். அதற்காக நம்ம வந்து யாரா இருந்தாலும் பிராமணர், சத்திரிய, வைஷ்ணவ, சூத்ரர் யாரா இருந்தாலுமே நாம கிளீன்லினஸ் நம்ம மெயின்டைன் பண்ணலன்னா நாம் அனைவருமே சூத்ரர்கள் தான். அதே மாதிரி பிராமண, சத்திரிய, வைஷ்ய, சூத்ரர் யார் எல்லாமே வந்து இந்த சுத்தபத்தத்தை எல்லாமே இல்லையா சாஸ்திர விதிகள் பிரகாரம் நாம வந்து அதாவது அமைத்துக் கொள்கின்றோமோ நம்ம வாழ்க்கை, அவர்கள் அந்நிலை இருந்தாலும் அவர்கள் அனைவருமே பிராமணர்களுக்கு சமமாக கருதப்படுகிறார். ஸோ அந்த ஒரு மனப்பக்குவத்தை வந்து நாம் அடுத்தவங்களை ட்ரீட் பண்ணது வந்து பார்க்கணும் இல்லையா? ஆனா இது வந்து நம்மளாதான் மாறணுமே ஒழிய அடுத்தவங்களை நம்ம வந்து எதிர்பார்க்க கூடாது. ஏன்னா அறியாமையால தான் அவங்க வர்றாங்க இல்லையா? ஸோ அறியாமையால் வரும்பொழுது அவங்களுக்கு அதாவது பக்குவமாக நம்ம அவங்களுக்கு எடுத்துரைத்தா நம்ம கண்டிப்பா அவங்க கேட்பாங்க. ஆனா எதையுமே சொல்லாம அவங்களை நிராகரித்து விடுவது, இல்லைன்னா எதையுமே நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாம அவங்க முன்னாடியே வந்து ஒருத்தங்களுக்கு மட்டும் நம்ம வந்து மேன்மையா வந்து ட்ரீட் பண்றது வந்து இட் இஸ் a big offense ஆக்சுவலி. நம்ம எவ்வளவு சாஸ்திர விதிகள் படிச்சிருந்தாலும் பகவான் வந்து அதாவது நீங்க உடுப்பி டெம்பிள் எப்படி ஆக்சுவலி யாருக்காக பகவான், நம்ம எல்லாருமே ஜன்னலோரத்துலதான் போய் நம்ம பகவானை சேவிக்கிறோம் இல்லையா? கனகதாசர் வந்து அவரை வந்து உள்ள விடலை. ஆனா அவர் இயற்றிய பாடல்கள் வந்து இன்றைய வரைக்குமே புகழ்பெற்றது இல்லையா? பகவான் அவருக்காகவே வந்து திரும்பிட்டார் அப்படின்னா அந்த தத்துவத்துல நமக்கு என்ன தெரியறது? நமக்கு அங்கே இறைவன் பக்தி, அன்பு இதை மட்டும்தான் எதிர்பார்க்கிறார். நம்முடைய மனது தூய்மை அடைந்தால் அதையே அவர் வந்து அது காம குரோத லோபத்திலிருந்து நாம வந்து முக்தி பெற்றிருந்தாலே இறைவன் நம்மளை ஏற்றுக்கிறார். சோ பிறப்பினால் நாம் ஒருத்தரை வந்து வேறுபடுத்தக்கூடாது. இதெல்லாம் மேன்மேடு திங்ஸ் தான் இல்லையா? இதெல்லாம் மனிதனால் வந்து ஏற்படுத்தப்பட்டது. பகவான் வந்து பிறப்பினால் யாரையுமே வந்து சாஸ்திரத்துல சொல்லவே இல்லை, பகவத்கீதையில கூட சொல்லல இல்லையா? வர்ணாசிரமத்தை பகவான் வந்து சொன்னார். அதனால் அவர்கள் ஆற்றக்கூடிய செயல்களை கொண்டு இல்லையா? அவங்களுக்கு என்ன ப்ரொஃபஷன் அதை வச்சுதான் நம்ம வர்ணாசிரமே வந்தது, பிறப்பினால் அல்ல. ஆனா இன்றைக்கு வெறுமனே பிறப்பினாலதான் நாம் எல்லாமே எடுத்துட்டு போறோம். ஸோ மிக மிக தவறானது. ஸோ நான் பிராமணனா பிறந்து இல்லையா என்னுடைய மனசு தூய்மையா இல்லைன்னா அதனால என்ன பிரயோஜனமுமே கிடையாது. ஒரு சூத்ரனா பிறந்து அவனுடைய உள்ளம் தூய்மையா இருந்தா அதை விட மேன்மையானது எதுவுமே கிடையாது இல்லையா? ஸோ இந்த ரெண்டுத்தையுமே நாம பார்க்கணும். இதை நான் சொல்லலை, இங்க நம்ம ஆச்சாரியாவே நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்கார். ஓகே, டோன்ட் டேக் இட் அஸ் அஃபென்ஸ். நான் சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்க. ஓகே, ஸோ எல்லா இடத்துலையுமே வந்து சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா அனைவரையுமே சமமாக பாவிக்கக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை நம்ம கொண்டு வரணும் இல்லையா? ஒருத்தரை வந்து பிறப்பினால் நம்ம வந்து அவங்கள வந்து இழிவுபடுத்தக்கூடாது. தூய்மையா இருக்கக்கூடிய யாரையுமே நம்ம வந்து எடுத்துக்கணும்
இல்லையா? அப்படின்னா அட்லீஸ்ட் எக்ஸ்டர்னல் பியூரிட்டி நம்ம பார்க்கும்பொழுது நம்ம அந்த ஒரு சுத்தபத்தத்தை எந்த ஒரு வர்ணத்துல இருந்தாலுமே நம்ம அதை ஏத்துக்கணும். ஸோ அந்த ஒரு நிலை வந்து நம்ம பார்க்கணும். தட் இஸ் a வெரி இம்பார்ட்டன்ட் திங் ஆக்சுவல், இல்லையா? ஸோ நான் இந்த ஒரு இதுலையுமே நம்ம பார்க்கும் பொழுது விதுரர் எடுத்துக்கோங்க, இல்லையா? ஒரு தாசிக்கு பிறந்தவர் அவர், ஆனா பரம ஞானத்தை பெற்றவர். அதனுடைய பேக்ரவுண்ட் ஸ்டோரி நமக்கு தெரியும், இல்லையா? யம தர்மராஜர் தான் வந்து விதுரர் ஒரு அதாவது ஒருத்தருடைய சாபத்தினால் வந்து அவர் அவ்வாறு பிறக்கணும். ஆனா அதுவுமே வந்து அவர் பகவானிடத்துல வந்து வேண்டிக் கொள்கிறார், எப்பவுமே இந்த கடமையை ஆற்றிக்கொண்டே இருப்பதினால் என்னால உங்களை சேவிக்க முடியல பகவானேன்னு, எனக்கு அதுக்கான காலத்தை கொடுங்கோன்னு கேட்கிறார், இல்லையா? அதற்காகவே வந்து வழங்கப்பட்டதுதான் அந்த பிறவி, இல்லையா? சோ தவறான தண்டனை வந்து ஒரு முனிவருடைய, யார் அந்த முனிவர்? சிறு பிராயத்துல ஒரு சிறிய தவறு செய்ததற்காக ஒரு நரகத்திற்கு தள்ளணும்னு சொன்ன அந்த ஒரு பனிஷ்மெண்ட்டை வந்து ஏன் அறியாத பிறவியில் செய்ததுக்கு மாண்டூக மடிவர். பாண்டுக முனிவரா? ஓகே, ஆமா. எஸ், பாண்டுக முனிவர், எஸ், பாண்டுக முனிவர் தான் சொல்றார். ஸோ நம்ம அதை நாம நல்லா தெரிஞ்சுக்கணும். ஓகே, ஸோ இப்படி பகவான் வந்து யாருக்கு என்ன கொடுக்கணுமோ அதை வந்து கண்டிப்பா கொடுக்குறார். ஆனா எல்லாரிடத்துலயுமே எதிர்பார்க்கறது என்னது? அன்பு மற்றும் தூய்மையான பக்தி, அனன்ய பக்தி தான் எதிர்பார்க்கிறார். அது இருந்தா அவர் எதுவுமே வேறுபடுத்தி பார்க்கறது கிடையாது. ஓகே, அந்த ஒரு பாவத்தை நாமளுமே வளர்த்துக்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியமானது அது. சஹஸ்ர யுக பர்யந்தம் அஹர் யத் பிரம்மனோ விதுஹு ராத்திரிம் யுக சகசிராந்தம் தே அஹோ ராத்திர விதோ ஜனான. இது பகவத்கீதையில 8வது காண்டத்துல 8வது காண்டம் என்ற 8வது சாப்டர்ல 27வது ஸ்லோகம். அதாவது பிரம்மதேவனுடைய ஒரு பகல் வந்து என்ன சொல்றோம்? 4 யுகங்கள் மொத்த தொகையான இது. அதாவது நம்ம ஆல்ரெடி படிச்ச ஒரு யுகம் வந்து அதாவது ஒரு கலியுகம் வந்து 4,32,000 ஆண்டுகள். அதை போன்ற 2 மடங்கு வந்து துவாபர யுகம், கலியுகத்தினுடைய 3 மடங்கு வந்து திரேதாயுகம், கலியுகத்தினுடைய 4 மடங்கு வந்து சத்தியுகம். இதெல்லாம் கூட்டினீங்கன்னாக்கா 10 மடங்கு. ஸோ அது அந்த 10 கலியுகங்கள் வந்து ஈக்குவல் டு ஒரு திவ்ய யுகம். அந்த ஒரு திவ்ய யுகம் போல வந்து 71 திவ்ய யுகங்கள் வந்து ஒரு, அதாவது மன்வந்திரம். அந்த ஒரு மன்வந்திரம் பாத்தீங்கன்னாக்கா 14 மனுக்கள் மற்றும் சந்தி வேற இருக்கு 15, இல்லையா? இதையெல்லாம் சேர்ந்துதான் ஒரு கல்பம். அந்த ஒரு கல்பம் தான் வந்து பிரம்மாவுடைய ஒரு நாள். ஓகே, அந்த இது வந்து நாம படிச்சிருக்கோம், இல்லையா? ஸோ இன்று போல் பகல் இரவுகளை இது போலதான் நீண்டது ஒரு இரவு. அப்போ 100 ஆண்டுகள் வந்து பிரம்மனுக்கு வந்து ஈக்குவல் டு 311.04 ட்ரில்லியன் ஆண்டுகள் என்று நம்ம படிக்கிறோம், இல்லையா? ஒருவன் நீண்ட ஆயுட்காலம் உடையவனாக இருந்த போதிலும் அவன் ஒரு பக்தனாக இல்லாத பட்சத்தில் அவன் ஆயுட்காலம் வந்து பயனற்றதாகும், நித்திய ஊழியனாவான். அவன் அவ்வளவுதான், வேஸ்ட், இல்லையா? அவன் பிரம்மனா இருக்கலாம், இல்ல எறும்பா இருக்கலாம். ஆனா இறைவனுக்கு பக்தி தொண்டு பண்ணக்கூடிய அந்த மனசு இல்லைன்னா எப்பேற்பட்ட பிறவுமே வீணான பிறவி என்று பொருள். அவன் பக்தி தொண்டின் நிலைக்கு வராவிட்டால் அவனது ஆயுட்காலம் நற்பிறப்பு, அதாவது மனிதனாக எடுத்தா அது நற்பிறப்பு, இல்லையா? புகழ்மிக்க செயல்கள், அவன் செய்த சாதனைகள் எல்லாம் பயனற்றவையாகிறது, இல்லையா? எல்லாமே வீணானது அப்படின்னு சொல்றாங்க, இல்லையா? இப்ப ஸ்ரவணம் இதெல்லாம் வரும். நான் விளக்க உரை இதுக்கு நாளைக்கு தரேன். ஓகே, 11வது ஸ்லோகத்து ஏதாவது டவுட் இருக்கா? வாஞ்சகல்பதாரூப்யश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य हरिदास ठाकुर की जय। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा।